நோ இஷ்யூஸ் அட் ஆல். இங்கெல்லாம் ரொம்ப பிராங்கா தான் பேசணும் நம்ம, இல்லையா? இல்ல நம்ம மாதாஜி, தவறு, இப்ப நம்ம வந்து செய்யக்கூடிய தவறே நம்ம ஒத்துக்கும் பொழுது அதை விட பெரிய இது வேற என்ன இருக்கு மாதாஜி? அவமானம், இல்லையா? இல்ல மாதாஜி, இப்ப வந்து அஹ் பிரம்மா வந்து படைக்கிறார், சிவன் வந்து அழிக்கிறார், விஷ்ணு வந்து காக்குறான்னு சொல்றீங்க. ஒரே நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம். அடிக்கிறது இது லைவ் போயின்றதுனால நான் ஓகே. பேசுறது எனக்கே எக்கோ வருது. ஒரு நிமிஷம் முடிஞ்சிச்சு. சொல்லுங்க மாதாஜி. என்ன இப்படி மாதாஜி அந்த மூணு பேரும் அல்பமான கொஷின்? சொல்லுங்க. மூணு செயல் சொல்லுங்க. செய்யறாங்க மாதாஜி. ஆனா ஆஹ் எப்படி மாதாஜி சிவன் வந்து எப்படி அழிக்கிறாருன்னு எந்த இதுல சொல்றாங்கன்னு? எல்லாரும் விஷ்ணு குடில தானே மாதாஜி, கர்ப்போதய கஷாய் உள்ளுக்குள்ளதானே மாதாஜி எல்லாரும் போறோம் சரி, அழிவு இது காலத்துல. குட் கொஷின். ஆனா இதுக்கு ஆன்சர் நான் முன்னாடி கூட சொல்லியிருக்கேன். திரும்பி உங்களுக்கு சொல்றேன் நானு. எதுல? சைத்தன்ய சரிதாமிரத்துல தான் படிச்சோம் நம்ம. எனக்கு அங்கதான் அது இன்னும் உங்களுக்கு அந்த சமயத்துல தான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணனே. ஓகே. சைத்தன்ய சரிதாமிரதம் படிக்கும்பொழுது கர்ப்போத கசாய் விஷ்ணுனுடைய விரிவங்கம் ஃபர்ஸ்ட் பிரம்மர், இல்லையா? பிரம்மர் படைக்கிறார். அதுக்கப்புறம் வந்து பிரம்மர்ல இருந்து சிவபெருமான் வரார். அவருடைய இரண்டு ஆக்னிய சக்கர, இந்த இரு புருவங்களுக்கு மத்தியில இருந்து சிவபெருமான் ருத்திரன் வந்து அவதரிக்கிறார், இல்லையா? சோ இந்த அதாவது படைக்கப்படக்கூடிய இது வந்து உங்களுக்கு தெரியும், இல்லையா? சோ அழிவுக்கு இப்ப வந்து இந்த அழிவு காலம் பிரம்மருடைய 100 ஆண்டுகள் முடிந்த பிறகு என்ன ஆகும்னாக்கா மகா பிரளயம் வரும், இல்லையா? அப்ப மகா பிரளயம் வரும் பொழுது ஆஹ் இது சிவபெருமான் யார் மீது வந்து தியானம் பண்றார்? மகாவிஷ்ணு மீது, இல்லையா? இல்லையா? ஆனா அந்த மகாவிஷ்ணுவா இருந்தாலும் அது எங்க இருந்து வர்றாரு? அந்த மகாவிஷ்ணு சங்கர்ஷ்ணர்ல இருந்து வர்றாரு, ஆதிசேஷன், இல்லையா? பிரம்மா நெற்றியில இருந்து தானே ஒரு வந்தாரு? நிமிஷம் இருங்க இருங்க இருங்க. பிரம்மா நேத்தில இருந்து அவர் அவதரிக்கிறது. ஓகே. ஆனா அவர் யார் மீது தியானிக்கிறார்? அவர் வந்து தியானம் பண்றது வந்து மகாவிஷ்ணு, இல்லையா? அந்த மகாவிஷ்ணு வந்து யாரு? கார்னோத கஷாய் விஷ்ணு, இல்லையா? அந்த கார்னோத கஷாய் விஷ்ணு யாருடைய விரிவங்கம்? ஆக்சுவலி இரண்டாம் சங்கர்ஷ்ணர், இல்லையா? அந்த இரண்டாம் சங்கர்ஷ்ணர் யாரு மூலமா பார்க்கும்பொழுது? நம்ம பலராமர், இல்லையா? இதுல உங்களுக்கு எந்த இதுவும் டவுட் இல்லைல்ல? சோ இப்போ நம்ம இந்த கர்ப்போதக நீர்ல வந்து ஆதிசேஷன் தான் படுத்துட்டு இருக்காரு. ஆதிசேஷன் வேறு, பலராமர் வேறா? கிடையாது, இல்லையா? சோ அவர் யாரு ஆக்சுவலி? ஆதிசேஷனோ பலராமரோ யாரு? இரண்டாம் சங்கர்ஷ்ணன், முதல் சங்கர்ஷ்ணன் எல்லாருமே ஒண்ணுதான், இல்லையா? சோ அந்த ஆதிசேஷன் பலராமர் யாரு? பகவானுடைய முதல் விரிவங்கம், அவருடைய ஆன்மீக ஆற்றல். புரியுதுங்களா? சோ அப்போ இன்டைரக்டா அந்த சிவபெருமான் வந்து அந்த இடத்துல எந்த இதுல இருந்து நம்ம அவர் செயல்படுறாருன்னா அவர் ருத்ர தாண்டவம் ஆடுவார். உண்மையிலேயே அந்த ஆற்றல் எங்க இருந்து வருதுன்னாக்கா ஆதிசேஷன், அதாவது அந்த ஆதிசேஷன் கிட்ட இருந்து தான் வர்றது அவருக்கு. ஓகே. ருத்ர தாண்டவம் ஆடும் பொழுதுதான் மகா பிரளயம் ஏற்படும். அதுக்கப்புறம் தான் உண்மையிலேயே அழிவு என்பதும் வந்து, அதாவது மகாவிஷ்ணு தத்துவங்கள்ல தான் வந்து இந்த அழிவும் ஏற்படும். அதுதான் அவருக்குள்ளேயே எல்லாம் போய் அடங்கும். இது நம்ம சைத்தன்ய சரிதாமிரதத்துலதான் படிச்சோம் நம்ம. அது எந்த அத்தியாயத்துல படிச்சேன்னு எனக்கு இப்ப ஞாபகம் இல்லை. உங்களுக்கு தான் நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ண, அதை ரொம்ப கிளியராவே கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த வரும்பொழுதுதான் உங்களுக்கு ஞாபகம் இருக்க இருக்குங்களா மாதாஜி? கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்க மாதிரி. புஷ்பா மாதா இல்ல இல்ல புஷ்பா மாதாஜி, உங்களுக்கு ஞாபகம் வருதா? சொல்லியிருக்கீங்க மாதாஜி, பல தடவை சொன்னேன்ல சொன்னேன்ல. இப்ப எனக்கு எனக்கு கூட ஞாபகம் வந்து வருது, சொன்ன மாதிரி சோ இருக்கு. சொல்லியிருக்கேன் நானு. சோ அதுல ரொம்ப கிளியரா வந்து நம்ம சைத்தன்ய சரிதாமிரதம் வந்து வாசிக்கணும் புரிஞ்சுக்கணும்னா ஃபர்ஸ்ட் நாம ஸ்ட்ராங் பேஸ் இன் பகவத்கீதா பிளஸ் பாகவதம் கொஞ்சம் நல்ல ஸ்ட்ராங்கா, இப்ப நம்ம அட்லீஸ்ட் இந்த 4 கேண்டோஸ் வரைக்குமே நம்ம ஸ்ட்ராங் வந்து, அதுக்கு இதுக்கு மேல வர்றதெல்லாம் நிறைய கதைகள் தான் இருக்கும். தத்துவங்கள் வந்து நம்ம ஆல்ரெடி பேஸ் படிச்சாச்சு. நம்ம அதனுடைய அந்த தத்துவங்களால எங்கெல்லாம் அப்ளை பண்ணிருக்காங்கன்றது எல்லாமே நம்ம வந்து பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் டெப்தா அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி என்ன கருத்தோட அவங்க வந்து செயல்பட்டாங்க அப்படிங்கிறத பத்தி எல்லாம் நம்ம படிப்போம். ஸோ 11th 12th கேண்டோ தான் டிஃபரெண்டா இருக்கும் உங்களுக்கு. டில் 9th கேண்டோ வரைக்குமே வந்து இட் வில் பி லைக் அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் மாதிரி தான் எல்லாருடைய வாழ்க்கையில. அதாவது நல்ல கிரேட் டிவோட்டிஸ்னுடைய மகா பாகவதர்களுடைய வாழ்க்கையில அவங்க எப்படியெல்லாம் வந்து அவங்களுடைய வாழ்க்கையை எடுத்துட்டு போனாங்க, இல்லையா? அவங்க வாழ்க்கையில எதெல்லாம் இறைவனை வந்து அடைவதற்கான மார்க்கங்கள் எதெல்லாம் தேர்ந்தெடுத்தாங்க, இப்படி எல்லாமே நம்ம வந்து படிப்போம் நம்ம. சரிங்களா?
சோ இப்ப இனிமேல ஸ்டோரி தான் நம்ம படிச்சுட்டு இருக்கிறது. இப்ப ஏதாவது நமக்கு கோர் நாலேஜ் நம்ம படிக்காதது படிச்சுட்டு இருக்கோமா பாகவதத்துல? கண்டிப்பா கிடையாது இல்லையா? எங்கேயோ ஒரு இடத்துலதான் சில பாயிண்ட்ஸ் மட்டும்தான் நமக்கு அடிஷனல் வேல்யூ அப்படின்னா, அதே மாதிரி விளக்க உரை வேற இடத்துல இருந்திருக்காது. இன்னும் கொஞ்சம் ஆழமான கருத்துக்கள் கொடுத்திருப்பாரு பிரபுபாதர் இல்லையா? பட் கான்செப்ட்ஸ் பாத்தீங்கன்னாக்கா சிமிலரா தான் இருக்கும். இன்னும் 5th கேண்ட போனீங்கன்னா இன்னும் பிரம்மாண்டமா இருக்கு. ரொம்ப ரொம்ப ஏன்னா அது எல்லாமே இந்த காஸ்மாலஜி எப்படி இருக்கிறது எல்லாமே ரொம்ப அற்புதமா ஜம்பு தீபம் பத்தி எல்லாம் படிப்போம் நம்ம. ரொம்ப நல்லா இருக்கு. பரத மகாராஜா கதை முடிஞ்ச பிறகு, ஜடபாரதருள் முடிஞ்ச பிறகு, ஸோ ரிஷபதேவர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி பரத மகாராஜா அடுத்து ஜடபாரதர் வரைக்கும், அதுக்கப்புறம் ஃபுல்லு இந்த பூமண்டலத்தை பத்தி தான். எப்படி இந்த ஸ்ட்ரக்சர் எல்லாம் நம்ம கேட்கறோம் இல்லையா? ஸோ நம்ம பரத கண்டத்துல இருந்து தான் கனெக்டிவிட்டியே, வேறு உலகத்துக்கெல்லாம் போறதுக்கெல்லாம் கூட கனெக்டிவிட்டி இல்லையா? கைலாசம் இல்லையா? அதுக்கப்புறம் யக்ஷர்கள் வாழக்கூடிய இடம், இதெல்லாமே நம்ம அந்த கனெக்டிவிட்டி எல்லாமே அது ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு அதுல நம்மளுக்கு. ஸோ படிக்கும்பொழுது நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். நல்லா நீங்க பிரளயம் வரும்பொழுது சிவபெருமான் அவர் அஜ்ஞானத்திற்கு அதிபதி. ஆனா இந்த 3மே குணாவதாரங்கள். எஸ், ஊழி காலத்துல சிவபெருமான் நாட்டியம் தாண்டவம் ஆடுவாரு அப்படிதான் படிச்சேன். அப்ப அந்த இதுல அந்த சமயத்துல இவர் நாட்டியம் ஆடுறப்ப ஆமா ஆமா ருத்ர தாண்டவம் ஆடும்பொழுது மகா பிரளயம் வரும். அப்போ அந்த அந்த ஆற்றல் அவர் அவர் யார எண்ணிக்கொண்டு அவர் அங்கே தியானத்துல உட்கார்ந்துருக்காருன்னா, அதாவது ராமருடைய அம்சம் இல்லையா? அதாவது ஆதிசேஷனுடைய அம்சமா இருக்கக்கூடிய சங்கர்ஷ்ணர் மீதுதான் அவர் தியானம் பண்றது. சோ அந்த ஆன்மீக ஆற்றலை கொண்டுதான் இந்த ருத்ரதாண்டம் ஆடும்போது மகா பிரளயம் ஆடி. ஓகே, இப்ப புரிஞ்சுச்சுங்களா? அது கோரிலேட் பண்ணிக்கோ. புரிஞ்சது. ஓகே, சோ ஹரே கிருஷ்ணா. இட் இஸ் நாட் அன் சிம்பிள் கொஸ்டின் கிடையாது. இட்ஸ் ரீசனபிள் கொஸ்டின். தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய படிச்சாதான், சைத்தன்ய சரிதாமிரதத்தை ஃபுல்லா படிச்சாங்கன்னாக்கதான் 23வது அத்தியாயத்துல வருது மாதாஜி. இப்ப நீங்க சொல்லி கொடுப்பீங்க, நான் படிச்சு பாக்கலான்னு பார்த்தேன். நிறைய சந்தேகம் வருது, அதனால விட்டுறது மாதாஜி. சந்தேகம். சிவபெருமான் சதி தீ குளிக்கிறப்பவும் ருத்ரதாண்டவம் ஆடுவார்ல மாதாஜி. சதி, ஆமா. அது அவர் கோபம், அவரு பர்சனல் ஆளு, அவருடைய பர்சனல் இல்லையா? சதிய அவர் பிரிஞ்சது வேதனையில ஆடுறது அது வேற. ஓகே, ஆனா ஊழி காலத்துல ஆடுறது அது அவருக்கு கொடுக்கப்பட்ட கடமை, அது அவருக்கு பொறுப்பு இல்லையா? ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், எக்ஸிகியூஷன் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். ஓகே, அது அவர் பிளான். அவருக்கு அதுல விருப்பு வெறுப்பு எல்லாம் எதுவுமே இருக்க கூடாது. he has to do அந்த மாதிரி. ஓகே, இப்ப நம்ம கூட நம்ம பிள்ளைகளை பேணி காக்க வேண்டியது நம்ம கடமை இல்லையா? கோவப்பட்டாலுமே அடுத்த நிமிஷம் அவங்களுக்கு நெக்ஸ்ட் காலேஜ் ஃபீஸ் எப்படி கட்டணும்ன்றத யோசிச்சு நம்ம கட்டுறோம் இல்லையா? அதே மாதிரிதான் இல்லையா? ஸோ தட் இஸ் ஹவு. அந்த இடத்துல விருப்பு வெறுப்பு எதுவுமே இருக்காது. நம்ம பொறுப்புகளை நம்ம செய்யல இல்லையா? அதே மாதிரிதான். ஃபைன். இப்ப நாம 22வது ஸ்லோகம் போலாம். சோ புஷ்ப மாதாஜி வாசிங்க 22வது ஸ்லோகம். 23ல வரும் மாதாஜி. இது அப்ப திருப்பி சொல்லு. அப்படியா? சரி. அதோ வை காவியோ. ஓம் நமோ பகவதே சொல்லிட்டேனா? சொல்லல. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा शिवपदाण्डिकम्. हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिकान्त नमस्ते. सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओके ओके,
இன்னைக்கு நம்ம ஒரே ஒரு பாடலை நான் பாடணும்னு நினைக்கிறேன். அந்த புக் வைஷ்ணவ ஆச்சாரியா இருக்க. ஒரு 2 நிமிஷம் பாட்டு இது. நம்ம பிரபுபாதரு அந்த கப்பல்ல போனப்போ வந்து அவருடைய குருநாதரை நினைச்சிருந்து பாடினாரு. ஓகே, என்ன பாட்டு? भक्ति सिद्धांत सरस्वती भक्ति सुता प्रियहति अष्टकम. சத்குரு சுவாமிகள், நம்ம சத்குரு சுவாமிகள் இதுவும் ஒரு வாட்டி பாடலாம் நாளைக்கு. இனிமே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொடுக்குறேன். எனவே ராதிகா மாதாஜி வந்துட்டாங்க இல்லையா? இப்ப எந்த ஸ்லோகம் எடுத்துட்டு இருக்காங்க ராதிகா மாதாஜி? கீத கோவிந்தத்துல எடுத்துட்டு வந்து கோபியர்கள்லாம் பிரிவுல பாடுறாங்க, கிருஷ்ணரை விட்டு பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு. அந்த இது அதாவது ரசங்களோட இது மாதாஜி, ரசங்களையும் அந்த காற்றுல இருக்கக்கூடிய 5 ஆகாயத்துல 5 அதுல இருந்து தொடர்ச்சி அப்படி வருது மாதாஜி. ரசங்களை பத்தி தான் மாதாஜி. நான் வந்து இது கேக்குறாங்க அவங்க. அதுதான் மாதாஜி இந்த கோபியர்கள் பாடுறதும் சொல்லணும். கோபி உச்சு அப்படின்னு எல்லா கோபியர்களும் சேர்ந்து ராமானந்த ராயருக்கும் நடக்கிற உரையாடல். உரையாடல் இப்ப எத்தனாவது நடத்திட்டு இருக்காங்க மாதாஜின்னு கேக்குறேன். நான் ஒரு 130 வரைக்கும் படிச்சிருக்கிறேன். நான் உங்களோடய சேர்ந்து படிக்கணும் அப்படின்றதுக்காக 111 நினைக்கிறேன். ஓகே ஓகே, 116 வரைக்கும் 18 வரைக்கும் முடிச்சிட்டோம். 118 எடுக்கணும். ஓகே ஃபைன். ஓகே, இந்த சின்ன பாடலை பாடிட்டு நாம we'll go into the okay. Krishna tava punyaha veba, Krishna tava punyaha veba, हे पुण्या कोरी बेजाबे राधा रानी खुशी हावे ध्रुवाहटी बोली तो मताय कृष्णा तव पुण्य हावे बाय कृष्णा तव पुण्य हावे बाय. ஒரு நிமிஷம் சச்சி, ஒரு நிமிஷம் கேகே சாங்ஸ். இதுதான் அது. ஓகே, வைஷ்ணவ சாங். ஏன்னா பிரபுபாதருடைய குருநாதருடைய இன்னைக்கு அவதரித்த நாள் இல்லையா? அவருடைய குருவை எண்ணிக்கொண்டு, ஓகே, ஸோ அந்த கப்பல்ல அவர் படக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் தாண்டி அவர் வந்து இதை பாடுறாரு. நாமளும் அந்த பாடலை பார்ப்போம். இவ்வளோ நேரம் எடுக்குது. ஓகே ஃபைன். ஓகே, உங்களோட எல்லா டவுட் எல்லாம் முடிஞ்சுதா? டவுட் எல்லாம் முடிஞ்சது. இன்னைக்கு வர மாட்டேங்குது. ஒரு நிமிஷம், பேஜ் நம்பர் ஓகே, அட்லீஸ்ட் இது கொஞ்சம் நல்லா தெரியும். ஓகே,
कृष्णा तव पुण्यः बेबाय, कृष्णा तव पुण्यः बेबाय। हे पुण्य कोरी बेजाबे, राधा रानी खुशी हाबे, ध्रुवहटी बोले तो मता। श्री श्रीकांत सारस्वती सची सुता प्रियहती, कृष्ण सभ्य गारा तुलना। जय जय महंत गुरु जगते मागे गुरु, कृष्ण भक्ति देताय तारा इच्छा बलवान पश्चयते तान तान, होई जाते गौरांगेर नाम। पृथ्वीत नागरादी समुद्र नागनादी, सकले लोय कृष्ण नाम। ताहाले आनंद होय तापे होय दिग्विजय, चैतन्यर कृपा अतिसाय। माया दुष्टा जाता दुखी, जगते साबाय सुखी, वैष्णवेर इच्छा पूर्ण होय। से कर जाए गोरी बारे, आज्ञा जादी दिलो मोरे, जोग्य नहीं आंधी नहीं ना। काय से तुम्हारा कृपा मागे तेची अनुरूपा, आजी तुम्ही जबर प्रवीणा। तुम्हारा से शकी हवले, गुरु से ब्याह वस्तु मिले, जीवन सार्थक जादी हो। सै वा पहले ताहले सुखी हाले, तब संग भाग्य दे मिलो। तुम्ही मोरा धीरा जाती, तुली बोलिया मायार जाती, कायाची जन्म जन्मांतरे। आजी पुणी येसु जोगा, जादी होय जोगा योगा, तबे पारी तुबे मिली बारे। तुम्हारा मिलाने बाय अब से सुख पाय, गोचरणे गुरी दिन बो। काटा बाणे छूटा छूटी, बाणे काय लूटा पूटी, से दिन कबे हबे मो। आजी से सुविधा ने तुम्हारा स्मरण बेला, बारो आशा दखिलमता। आम्ही तुम्हारा नित्य दासा, ताय कोरी येता आसा, तुम्ही बिना अन्य गती ना। कृष्णा तब पुण्य बेबा, कृष्णा तब पुण्य बेबा, कृष्णा तब पुण्य बेबा, कृष्णा तव पुण्य हबीबा। இப்படி ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் அவருடைய குருவை எண்ணிக்கொண்டு பாடலானார். அப்போ அந்த கடலை மீனிங் சொல்லிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மீனிங் நான் அடுத்த வாரம் போயிட்டு வந்து சொல்றேன் உங்களுக்கு நிதானமா. ஐ வில் டேக் ½ மேல செஷன். ஓகே, லெட் அஸ் ஸ்டார்ட் வித் தி செஷன். இன்னைக்கு எனக்கு என்னன்னா இந்த எந்த லாங்குவேஜ் மாதாஜி இந்த பாட்டு? பெங்காலியா? எஸ், அது மீனிங் படிச்சீங்கன்னா நீங்க அழுதுருவீங்க. ஓகே, யூடியூப்ல வருமா மாதாஜி? எஸ் எஸ், யூடியூப்ல வரும். ஹதவோய் கவயோ நித்யம் பக்திம் பரமயா. மாதாஜி 21ல இருந்து நடத்தணும் மாதாஜி. 21 நடத்தலையா? 21 வரைக்கும் எடுத்தேன். 22 தான் நடத்தணும் மாதாஜி. 22 தான் நடத்தணும். மணிமேகலை மாதாஜி 22 ஒன்னு இருக்கு, ஒன்னு முடிச்சிட்டு போயிடுங்க மாதாஜி. நாங்கள என்ன அதனால எனக்கு சாரி மாதாஜி. நோ இஷ்யூஸ். வாசுதேவே பகவதி குர்வந்தி ஆத்ம பிரசாதினம். எஸ்,
புஷ்பா மாதாஜி வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறவங்கள தவிர எல்லாரும் மியூட்ல போங்கோ. ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பதம் 22 22 தானே மாதாஜி? எஸ், யூ ஆர் ஹரே ரைட். கிருஷ்ண மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. அதோ வை கவயோ நித்யம் பக்திம் பரமயா முதா வாசுதேவே பகவதி குர்வந்தி ஆத்ம பிரசாதனீம். அத எனவே வை நிச்சயமாக கவையக எல்லா ஆன்மீகங்களும் நித்தியம் கற்பனை கெட்டாத காலத்திலிருந்து பக்தி பகவானுக்கு செய்யும் தொண்டு பரமயா பகவான் முதா பேரானந்தத்துடன் வாசுதேவே ஸ்ரீகிருஷ்ணர் பகவதி பரமபுருஷ பகவான் குர்வந்தி ஆற்றினார் ஆத்மா ஆத்மா பிரசாதனி உற்சாகம் ஊட்டுவது. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு. எனவே கற்பனை கேட்டாத காலத்திலிருந்து எல்லா ஆன்மீகங்களும் பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு ஆற்றி வந்துள்ளனர் என்பதில் சந்தேகம் இல்லை. ஏனெனில் அத்தகைய பக்தி தொண்டு ஆத்மாவை உற்சாகப்படுத்தும். பொருளுரை. பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு செய்யும் பக்தி தொண்டின் சிறப்பு இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே சுயரூபம் கொண்ட ஆதி புருஷர் ஆவார். மேலும் ஸ்ரீ பலதேவர், சங்கர்ஷனர், வாசுதேவர், அனிருத்தர், பிரத்யும்னர் மற்றும் நாராயணர் மற்றும் புருஷ அவதாரங்கள், குண அவதாரங்கள், லீலா அவதாரங்கள், யுக அவதாரங்கள் போன்றவைகளிலிருந்து தோன்றும் அவதாரங்களும் மற்றும் பரமபுருஷரின் பல்லாயிரக்கணக்கான பிற விரிவங்கங்களும் அம்சங்களுமே ஆகும். உயிரினங்கள் பரமபுருஷரிடமிருந்து பிரிந்துள்ள அவரது பின்ன பகுதிகளாகும். எனவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் பரமனின் மூல வடிவம் ஆவார். மேலும் அவரே ஆன்மீக முன்னேற்றத்தில் இறுதி சொல்லாகவும் இருக்கிறார். இவ்வாறாக பகவானின் நித்திய லீலைகளில் பங்கேற்கும் மிகச்சிறந்த ஆன்மீகிகளை அவர் கவர்ந்து இழுப்பவராகவும் பரமபுருஷரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணராகவும் பலராமராகவும் விரஜ பூமியில் நிகழ்த்திய உன்னத லீலைகளின் போது கிட்டிய நெருங்கிய தொடர்பு வேற எந்த அவதாரத்திலும் பக்தர்களுக்கு கிடைப்பது இல்லை. குறைந்த அறிவுள்ள சிலரால் விவாதிக்கப்படுவதை போல் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உன்னதமான லீலைகள் புதிதாக ஏற்கப்பட்டவை அல்ல. அவரது லீலைகள் நித்தியமானவை ஆகும். காலப்போக்கில் 24 மணி நேரத்திற்கு ஒரு முறை கீழ் திசையின் அடிவானத்தில் சூரியன் உதயமாவதை போலவே பிரம்மதேவரின் ஒரு நாளைக்கு ஒரு முறை பகவானின் லீலைகள் தோன்றுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ பிரம்மதேவருடைய ஒரு நாளைக்கு அதாவது அவருடைய ஒரு நாள் தொடக்கத்துல அவருடைய லீலை கண்டிப்பாக நிகழ்கின்றது. ஏன்னா பிரம்மருடைய ஒரு நாளே பெருசு இல்லையா? சோ அந்த காலகட்டமே பெருசு. இப்ப 311.04 ட்ரில்லியன் இயர்ஸ் ஆயுட்காலம் அவருக்கு இல்லையா, நம்ம ஆண்டுகள் பிரகாரம். அப்போ பிரம்மருடைய 100 ஆண்டுகள் நம்முடையது 311 இல்லையா? அப்ப நம்ம அதை ஒரு நாள் எப்படின்றத நம்ம அப்படியே டிவைட் பண்ணிட்டே வந்தோம்னாக்கா நம்ம ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். அத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பகவான் இந்த இடத்துல அவதரிக்கிறார், அவருடைய லீலைகளை செய்கிறார் அப்படிங்கறத நாம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே. சோ இந்த இதுல இருந்து நம்ம என்ன படிச்சோம்னா, போன ஸ்லோகத்துல நம்ம பார்க்கும் பொழுது நம்ம எப்பொழுதுமே இறைவனுக்கு தொண்டாற்றக்கூடியதுதான் நம்முடைய உண்மையான நிலை. ஆனா அந்த உண்மையான நிலையை நாம மறந்து இந்த பௌதிகத்துல வரும் பொழுது நாம பௌதிகத்தின் தரப்புல ஈர்க்கப்பட்டு இறைவனையே மறந்து விடக்கூடிய அந்த நிலைக்கு சென்று விடுகின்றோம். ஆனால் ஒரு பக்குவம், அதாவது இந்த இறைவனுக்கு தொண்டாற்றக்கூடியது என்பது எப்ப வருதுன்னா தொன்று தொட்டு இருந்திருக்கு. இப்ப வந்தது கிடையாது, இடையில வந்ததே கிடையாது. அதாவது எந்த காலம் அப்படின்னா அனாதி காலம். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அனாதி காலத்துல இருந்தே இருக்கு. பகவான் அனாதியானவர் இல்லையா? அப்படின்னா எப்ப ஆரம்பமே இல்லாத நிலையில இருந்தவர் அவர் தான் இருந்தார். அவருடைய பின்ன பகுதிகளான இந்த ஜீவன்களை எல்லாம் அவர் படைத்தார் இல்லையா? சோ அப்படி இருக்கும் பட்சத்துல அவையெல்லாம் கூட இறைவனுடைய பண்புகளை ஒத்த பண்புகள் தான்.
ஆனா அளவுல மட்டும் வேறுபட்டது இல்லையா? அச்சிந்த வேத அதே அபேத தத்துவம். சோ இப்போ ஆத்ம நிலையிலிருந்து பார்க்கும் பொழுது ஆத்மா உன்னதமான நிலை கொண்டது இல்லையா? மேலும் அதனுடைய உண்மையான நிலை என்னன்னா விடுதலையான தன்மையில இருக்கக்கூடிய ஒன்றுதான் அதனோட உண்மையான நிலை. ஆனா நாம் என்ன பண்றோம், இங்க எடுத்துட்டு வந்து அந்த ஆத்மாவை வந்து கட்டுண்ட நிலையில வச்சிருக்கோம் நம்ம இல்லையா? அதனால்தான் எந்த எது வேணும்னாலும் இந்த மனசு கேக்குது, அதுக்கேத்தவாறு வந்து நம்ம செயல்பட்டு ஆத்மாவை இன்னும் நம்ம வந்து பந்தப்படுத்திட்டே இருக்கோம். ஸோ ரெண்டரிங் டிவோஷனல் சர்வீஸ் டு கிருஷ்ணா த பர்சனாலிட்டி வித் கிரேட் டிலைட் மூடா இல்லையா? முதா முதா அது நம்ம மூடா கிடையாது, அது முதா அப்படின்னு படிக்கணும். ஈவன் இந்த ஷட்கோமா கோஸ்வாமி அஷ்டகத்துல கூட அந்த பாடல்ல கூட இந்த முதா வரும் இல்லையா? நீங்க பாத்தீங்கன்னாக்கா வித் கிரேட் டிலைட் அப்படின்னா ரொம்ப உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா அந்த உத்வேகம் ஆர்வம் அந்த மாதிரி ஒரு இதுல பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பிகாஸ் சச் டிவோஷனல் சர்வீஸ் இஸ் என்லிவினிங் டு த செல்ஃப், அது அந்த ஆத்மாவுக்கு வந்து பேர் ஆனந்தத்தை வந்து கொடுக்கிறது இல்லையா? சோ ஒருத்தர் பேர் ஆனந்தம் இருக்கும் பொழுது அவர் வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னாக்கா சோ அந்த நிலையை வந்து எப்பவுமே வந்து அனுபவிக்கணும்ன்ற அந்த ஆர்வம் என்பது இருக்கும் இல்லையா? சோ ஆனா நம்ம எல்லாம் பௌதீகத்துக்கே நம்ம இன்னும் அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க இல்லையா? ஒரு பௌதீக பொருள், ஒரு வீடு வாகனம் இதெல்லாம் வாங்கிட்ட பிறகு நம்முடைய ஸ்டேட்டஸ் எல்லாம் மாறிடுச்சுனாலே நம்முடைய தோரணையிலும் மாற்றம் வந்துடும் இல்லையா? பேசக்கூடிய விதத்திலையும் மாற்றம் வரும். சோ அப்படி நாம் ஏதோ தொன்று தொட்ட காலத்துல இருந்து இதெல்லாம் நம்ம ஆண்டு அனுபவித்து கொண்டிருக்கின்றோம் என்ற அந்த பாவத்தை நம்ம வளர்த்து கொள்வோம். வருதா இல்லையா இந்த மாதிரி? சோ அந்த மாதிரி ஒரு பாவத்தை நம்ம கண்டிப்பா நம்ம கிட்ட இல்லைன்னா நம்ம சுத்தி யாராவது இருக்கிறவங்கள நம்ம கண்டிப்பா பார்த்திருப்போம் இல்லையா? நேற்று வரைக்கும் கூட அவர் வந்து ஒரு சிம்பிளான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தவர் இன்றைக்கு ஒரு பெரிய பணக்கார தோரணையோடு இருக்கும் பொழுது அவர் ஏதோ ஒரு 100 ஆண்டு 200 ஆண்டு காலம் வந்து அதே பாவத்துல இருந்த ஒரு ஃபீலிங் வந்து நம்ம அவருடைய செயல்கள்ல பார்க்கும்பொழுது புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? சோ அந்த தோரணையை நம்ம பார்க்கலாம். சோ பௌதிகத்திலே நாம இவ்வளோ ஆடுறோம் இல்லையா? ஆனா அதே ஆன்மீகத்துல போகும்பொழுது அதனுடைய ஆனந்தத்தை வந்து ருசிக்கணும் கண்டிப்பா. வி ஷுட் என்ஜாய், வி ஷுட் ரிஜாய்ஸ் தட். அதுதான் உண்மையான ஆனந்தம். அந்த டேஸ்ட் நமக்கு கிடையாது. த ஸ்பெஷாலிட்டி ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் அண்ட் டு த பர்சனாலிட்டி ஆஃப் காட் இல்லையா? அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கறது வந்து பாக்குறோம் இந்த இடத்துல. பகவான் ஸ்வயம் ரூபம் இல்லையா? ஸ்வயம் ரூபம். அவருடைய முதல் விரிவங்கம் வந்து பலராமர் பலதேவர், அவரிலிருந்து முதல் விரிவங்கம் இல்லையா? அதுக்கப்புறம் 2ஆம் விரிவங்கம், அதுக்கப்புறம் புருஷ அவதாரங்கள், அதுக்கப்புறம் குண அவதாரங்கள், லீல அவதாரங்கள், யுக அவதாரங்கள், இதெல்லாம் வந்து நடந்த வண்ணமே இருக்கும் இல்லையா? இது எல்லாமே கிருஷ்ணா பிளினரி போர்ஷன் அண்ட் இன்டெகிரேட்டட் பார்ட்ஸ். இன்டெகிரேட்டட்னா அவருக்குள்ளேயே அடங்கி இருக்கக்கூடிய தன்மை. அது இன்டெகிரேஷனாலே சம்மேஷன் இல்லையா? ஆடட் எல்லாமே அவருக்குள்ள இருந்துதான், அவரிலிருந்து வந்தாலும் எல்லாமே அவருக்குள்ளதான் இருக்கக்கூடிய தன்மை. The living entities are separated. நாம் எல்லாருமே அவரிலிருந்து பிரிந்து வந்த ஜட சக்திகள். So original form வந்து கிருஷ்ணா and is the last word in the transcendence. ஆஷ்ரயா நம்ம அந்த 10 நிலைகளை செகண்ட் சாப்டர்ல ஐ திங்க் 9th சாப்டர்ல வருது அது. ஐ திங்க் இஃப் ஐ எம் ரைட் 9th சாப்டர்லயோ 10th சாப்டர்லயோ ஸ்லோகம் வரும் அது செகண்ட் கேண்டோல. ஸோ அதாவது சர்க்கம் விசர்க்கம் இல்லையா, போஷணம் இதெல்லாம் வரும் இல்லையா? கடைசியில ஆஷ்ரயா வரும். ஸோ இங்கேயே அதை லாஸ்ட் வேர்டுன்னு சொல்லியிருக்காங்கன்றத தெய்வீகத்துல வந்து கடைசி வார்த்தை என்பது என்னன்னா இறைவனுடைய திருவடிகள், அவருடைய பாதங்களை நாம படிந்து நிழலை எடுத்துக்கிறது, தஞ்சம் அடைந்து விடுதல், அதுதான் தெய்வீகம். தெய்வீகத்திலே மேன்மையான ஸ்தானம் அதுதான் இல்லையா? சோ மேலும் தஸ் இஸ் மோர் அட்ராக்டிவ், இன்னும் ஈர்க்கப்படுறாங்க. ஸோ ஐ திங்க் காலையில பிரேமா மாதாஜி அங்க இது என்னது தாமோதர் ஜனனில இருந்து அவங்க ரொம்ப எக்ஸ்பிரசிவா சொல்லுவாங்க. எனக்கு தான் அந்த குடுப்பனே கிடையாது கேட்கறதுக்கு, ஏன்னா அங்க இருந்து இங்க வந்துடணும் இல்லையா? ஸோ இட்ஸ் ஃபைன், எல்லா வேறு விதத்துல நம்ம இதை இந்த ரிஜாய்ஸ் பண்ணிக்கலாமே இல்லையா? ஸோ கேட்பவர்களுக்கு அந்த உன்னத தன்மை கண்டிப்பா தே வில் பி ஏபிள் டு என்ஜாய் தட். ஆக்சுவலி அவங்க சொல்லக்கூடிய விதமும் அங்கு நடக்கக்கூடிய விஷயங்களும் அதெல்லாம் பார்க்கும்பொழுது அந்த காலகட்டத்துல அதெல்லாம் நிகழ்ந்து இருக்கும் கண்டிப்பாக இல்லையா? இப்ப கலியுகம் ரொம்ப ரொம்ப எல்லாமே குறைஞ்சு விட்டது. அதனாலதான் நமக்கு அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையோ அதை ஏற்றுக்கொள்றதை விட புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு கிடையாது. அந்த காலத்துல இதெல்லாம் நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லப்படும் பொழுது நீங்க எல்லாரும் கூட நான் படிச்சுட்டு இருக்கேன், என்னது அது படிச்சுட்டு இருக்கேன், சுந்தரகாண்டம் நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க.
அந்த லங்கையை அவ்வளவு வர்ணிக்கிறாரு ஆக்சுவலி, இல்லையா? வானர அதாவது ஹனுமன் வந்து அவ்வளவு ஆப்புலன்ஸ வந்து அதாவது எவ்வளவு எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. அதாவது அரக்கனா இருக்கக்கூடிய அவனுடைய இடத்திலே அவ்வளவு தங்கம், அவ்வளவு ரத்தினங்கள், இதெல்லாமே வந்து அப்படியே சும்மா விழுந்து கிடக்கிறது எல்லாமே பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்துல நம்ம அந்த மாதிரி பார்த்திருக்க முடியுமா? கண்டிப்பா வேணா நம்ம இந்த ஆங்கிலேயர் ஆதிக்கத்துக்கு முன்னாடி ஓரளவுக்கு இருந்திருக்கலாம், அதை நம்ம ஒத்துக்கலாம். அதுக்கப்புறம் எல்லாமே சூறையாடப்பட்டது, நம்ம கிட்ட எதுவுமே கிடையாது. இப்ப நம்ம அதெல்லாம் நம்பவே மாட்டோம். இன்னும் அடுத்து ஒரு 4-5 ஜெனரேஷன்ஸ் போயிடுச்சுன்னா தங்கத்தை வந்து நம்ம வந்து எங்கேயோ வச்சுதான் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ அப்போ அந்த காலகட்டத்துல அந்த மாதிரி ஒரு அதிகமான தங்கம் எல்லாம் இருந்ததெல்லாம் சொன்னாக்கா அதெல்லாம் கற்பனைன்னு கூட சொல்லக்கூடிய நிலைக்கு வந்துடும். ஏன்னா நம்ம எதையுமே பிரத்யட்சமா பாக்குறத மட்டும்தான் நம்பக்கூடியவங்க, இல்லையா? ஆனா இதெல்லாம் நம்ம வந்து அனுபவிக்கணும்னா, அதாவது உணர்ந்து அறிதல் என்பது நாம அந்த பாவத்திற்குள் சென்றால் ஒழிய, நம்முடைய பக்தி பாவம் அதை உணரக்கூடிய பக்குவத்திற்கு சென்றால் ஒழிய அதனுடைய உண்மையான ஆனந்தத்தை நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. இதுதான் உண்மை. இந்த உண்மையை நம்ம மனசுல ஆழமா எப்பவுமே பதிய வச்சுக்கணும். அப்போ அதை பதிய வைக்கிறது எதனாலன்னாக்கா, நாம அந்த பாவத்தை வளர்த்துக்கணும்ன்ற ஒரு ஈடுபாடை எடுத்துட்டு வரணும். ஒரு முறை அந்த ஈடுபாடு எடுத்துட்டு வரும்போது மனசு அதையே நினைக்க தோணும், இல்லையா? அதுதான் இந்த மனதினுடைய இயற்கையே. அப்ப அந்த மனசு நினைக்க நினைக்க என்ன பண்ணும்னாக்கா செயலாற்றுவதற்கு வந்து வழி கொடுக்கும். அதனாலதான் நம்ம நினைக்கணும் ஜபம் பண்ணும்பொழுது இறைவனுடைய நாமங்களை நினைக்கணும்னு, அவருடைய நாமங்களை பற்றியே நினைக்கணும். அவருடைய திருப்பாதங்களை எண்ணணும். திருப்பாதங்களை பார்க்க வேண்டாம், திருப்பாதங்களை எண்ணணும். அந்த பாதங்கள் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. ஆனா அர்ச்சவிக்கிற ரூபத்துல நம்ம கோயில்ல பாக்குறோம். அதனால நம்ம அந்த ஸ்டாச்சுவை எடுத்துட்டு வந்து நம்ம மனசுல வச்சுக்க வேண்டாம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட பிம்பத்தை நாமளா கிரியேட் பண்ணாக்கா இறைவனை வந்து நம்மளால உண்மையான அவருடைய ரூபத்தை பாக்குறதுக்கான வாய்ப்பை நாம கண்டிப்பா ஏற்படுத்திக்கலன்னு அர்த்தம். அதனால நீங்க எந்த ரூபத்தையுமே நீங்க மனசுல லயிக்க வேண்டாம். அவருடைய பாதங்களை எண்ணிக்கொண்டு நாமங்களை சொன்னாலே ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் பகவானே உன்னுடைய தரிசனம் எனக்கு கண்டிப்பா கிடைக்கணும் அப்படின்னு அந்த பிரார்த்தனை பண்ணிட்டே நம்ம செஞ்சுட்டே இருந்தோம்னா இறைவன் கண்டிப்பா நமக்கு ஒரு நாள் காட்சி கொடுப்பார். நாம மனசளவுல எதை நம்ம அதிகமா நினைக்கிறோமோ அதை நம்ம கண்டிப்பா அடைய பெறுவோம். அது கண்டிப்பா வந்து நமக்கு கிடைக்கும். சோ அதனால கிருஷ்ணர் வந்து கண்டிப்பா நமக்கு தோன்றுவார். There is no facility for intimate personal contact as a transcendental pastimes of the Lord at Vrajabhumi. ஸோ இதை விட மேன்மையா, அதாவது விரஜபூமியில பண்ண அந்த லீலைகளை மாதிரி, ஸோ நான் இந்த கிண்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு, அதாவது சாஃப்ட் காப்பி இ புக்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ மாதாஜி வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த தாமோதர் லீலை, அந்த பதிப்புல பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 4 புக்ஸ் இருக்கு. அதை நேத்து தான் அமேசான்ல இருந்து வாங்கினேன். அந்த ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற விதமே வந்து இன்னும் படிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அதை படிச்சு உங்களுக்கு அப்பப்போ ஒரு 4 கதை சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அதை வாங்கினேன் நான். ஸோ அந்த ஈடுபாடு வரணும் நமக்கு, அதுல லயிக்கணும். ஸோ தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அப்படி நம்ம சீனியர் டிவோட்டிஸ் கிட்ட இருந்து நம்ம கேட்கறது இல்லையா, குரு மகாராஜ் கிட்ட இருந்து கேட்கறது, இதெல்லாம் நமக்கு வந்து வாழ்க்கையில வந்து இன்னும் நமக்கு ஆழமா வந்து பதியக்கூடிய அந்த மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப நாம அதுலயே நம்ம லயித்து நம்ம பக்தியில முன்னுக்கு போக முடியும். ஸோ the transcendental pastimes of Lord Krishna are not newly accepted as argued by some less intelligent. These pastimes are eternal. பகவான் இந்த இடத்துல அவருடைய அவதார நோக்கத்தை முடிச்சிட்டாருன்னா இன்னொரு இடத்துல போயிட்டு அவருடைய அவதார நோக்கம் நடந்துட்டு இருக்கும். ஆல்வேஸ் இந்த லீலைகள் வந்து ஓர் அண்டத்துல இருந்து இன்னொரு அண்டத்துல நிகழ்ந்த வண்ணமே இருக்கும். ஸோ இல் பி ஆல்வேஸ் தேர். அதே மாதிரி அவருடைய பேரப்ளேனியா இல்லையா, அவரோட இருக்கக்கூடிய அதாவது கோபியர்கள் எல்லாருமே வந்து அந்த இடத்துக்கு கண்டிப்பா போவாங்க. ஸோ அங்கேயும் லீலைகள் நடந்துட்டே இருக்கும். ஸோ அது அவருடைய லீலைகள் எப்ப நடக்கும்ன்றதையுமே பிரம்மாவுடைய நாள் வரும்பொழுது அவருடைய லீலை வந்து தொடங்கும். ஸோ பிரம்மாவுடைய நாள் வரத்துக்கு எத்தனை ஆண்டுகள்ன்றதை பார்த்துட்டு நம்ம சத்வம் ரஜஸ்தமஸ்திதி பிரகிருதேர் குணஸ்தைர் யுக்தா பரஹ புருஷ ஏக ஐஹஸ்ய தத்ததே சிதத்யாதயே ஹரி விரிஞ்சி ஹரிதே சமிக்ஞாஹ ஷேயாம்சி தத்ர காலு சத்வதனோர் நிர்ணாம் சுயூஹ. எஸ் பிரேமா மாதாஜி வாசிங்கோ. ஒன்லி
translation and purport. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சத்வம் நற்குணம், ரஜ தீவிர குணம், தம அறியாமை, இருள், இடி இவ்வாறாக பிரகிருத்தே ஜட இயற்கையின் குணா குணங்கள் தை அவற்றால் யுக்தக தொடர்பு கொண்டு பரக உன்னதமான புருஷர் ஏக ஒன்று இகாசிய இந்த ஜட உலகின் தத்தே ஏற்கிறார் திதி ஆதையே படைத்தல் காத்தல் மற்றும் அழித்தல் முதலான செயல்களுக்காக ஹரி பரமபுருஷ பகவானாகிய விஷ்ணு விரிஞ்சி பிரம்மா ஹர சிவபெருமான் இத்தி இவ்வாறாக சம்யாகா வேறுபட்ட அம்சங்களை ஸ்ரேயசி முடிவான நன்மையை தத்ர இதனால் கலு இவற்றில் சத்வ நற்குணம் தனோகோ உருவம் நிர்ணாம் மனிதனின் சியுகு அடைய முடியும். மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். தெய்வீக புருஷராகிய பகவான் ரஜோகுணம், சத்துவகுணம் மற்றும் தமோகுணம் ஆகிய ஜட இயற்கையின் முக்குணங்களுடன் மறைமுகமாக தொடர்பு கொண்டிருக்கிறார். மேலும் ஜட உலகின் படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தல் என்னும் முத்தொழில்களுக்காக அவர் பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகிய 3 குண அவதாரங்களை ஏற்றுக்கொள்கிறார். இம்மூவருள் நற்குண சத்வரூபமான விஷ்ணுவிடமிருந்தே மக்கள் அனைவரும் முடிவான நன்மைகளை பெற முடியும். பொருளுரை மேலே குறிப்பிட்டது போல் விரிவங்கங்களாக தோன்றியுள்ள அந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டாற்ற வேண்டும் என்பது இப்பதத்தில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் அவரது எல்லா விரிவங்கங்களும் விஷ்ணு தத்துவங்கள் அல்லது பரம புருஷர்களே ஆவர். ஸ்ரீ கிருஷ்ணரிலிருந்து வரும் அடுத்த தோற்றம் பலதேவராவார். பலதேவரிலிருந்து சங்கர்ஷ்ணரும், சங்கர்ஷ்ணரிலிருந்து நாராயணரும், நாராயணரிலிருந்து 2வது சங்கர்ஷ்ணரும், இந்த சங்கர்ஷ்ணரிலிருந்து விஷ்ணுவின் புருஷ அவதாரங்களும் தோன்றுகின்றனர். நற்குணத்திற்கு அதிபதியாக உள்ள விஷ்ணு ஷீரோத கஷாயி விஷ்ணு அல்லது பரமாத்மா என்றறியப்படும் புருஷ அவதாரம் ஆவார். பிரம்மா ரஜோகுணத்திற்கும் சிவன் தமோ குணத்திற்கும் அதிபதிகளாக உள்ளனர். ஜட உலகில் உள்ள முக்குணங்களின் 30 இலாக்காக்களுக்கு இவர்கள் தலைவர்களாக உள்ளனர். விஷ்ணுவின் நற்குணத்தினால் படைப்பு சாத்தியமாக்கப்படுகிறது. மேலும் பிரளய காலத்தில் சிவபெருமான் தமது சிவ தாண்டவத்தினால் அதை அழித்து விடுகிறார். பௌதீகவாதிகளும் மூடர்களும் முறையே பிரம்மனையும் சிவனையும் வழிபடுகின்றனர். ஆனால் தூய ஆன்மீகள் நற்குண ரூபியான விஷ்ணுவை அவரது பல்வேறு உருவங்களில் வழிபடுகின்றனர். விஷ்ணு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அம்சங்களாகவும் பிரிக்கப்பட்ட பின்ன பகுதிகளாகவும் தோன்றுகிறார். அம்சங்கள் பரமபுருஷ பகவான் என்றும் பிரிக்கப்பட்ட பகுதிகள் ஜீவாத்மாக்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். ஜீவாத்மா மற்றும் பரமபுருஷ பகவான் ஆகிய இருவருக்குமே அவர்களது நிலையான ஆன்மீக உருவங்கள் உள்ளன. ஜீவராசிகள் சில சமயங்களில் ஜடசக்தியின் கட்டுப்பாட்டிற்கு உள்ளாகின்றனர். ஆனால் விஷ்ணு மூர்த்திகள் எப்பொழுதும் ஜடசக்தியை ஆள்பவர்களாகவே இருக்கின்றனர். புருஷராகிய பகவான் விஷ்ணு ஜடசக்தியின் ஆதிக்கத்திலுள்ள பந்தப்பட்ட ஜீவராசிகளை விடுவிப்பதற்காக இந்த ஜட உலகில் அவதரிக்கின்றார். இத்தகைய உயிரினங்கள் ஜட உலகை அடக்கி ஆளும் எண்ணத்துடன் இவ்வுலகில் தோன்றி இயற்கையின் முக்குணங்களில் சிக்கிக் கொள்கின்றனர். இதன் காரணமாக வெவ்வேறு கால அளவுகளை கொண்ட சிறைவாசத்தை அனுபவிப்பதற்காக ஜீவராசிகள் தங்களது பௌதீக உடலை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டியுள்ளது. ஜடவுலகம் என்னும் சிறைச்சாலை பரமபுருஷரின் ஆணையின் கீழ் பிரம்மாவால் படைக்கப்படுவதாகும். மேலும் கல்ப முடிவில் அனைத்தும் சிவனால் அழிக்கப்பட்டு விடுகிறது. ஆனால் நாட்டின் சிறைச்சாலை அரசாங்கத்தால் பாதுகாக்கப்படுவதை போல இந்த சிறைச்சாலையையும் பாதுகாக்கும் பொறுப்பை விஷ்ணு ஏற்றுக்கொள்கிறார். ஆகவே தொடர்ச்சியான பிறப்பு, இறப்பு, மூப்பு மற்றும் நோய் போன்ற துன்பங்கள் நிறைந்ததான ஜடவாழ்வு என்னும் இச்சிறை கூடத்திலிருந்து வெளியேற ஆவல் கொண்டுள்ள ஒருவன் இத்தகைய முக்தியை பெறுவதற்கு பகவான் விஷ்ணுவை திருப்தி செய்ய வேண்டும்.
பகவான் விஷ்ணு பக்தி தொண்டினால் மட்டுமே வழிபடப்படுகிறார். மேலும் ஜட உலகில் உள்ள சிறை வாழ்வை தொடர வேண்டியுள்ள ஒருவர் தற்காலிகமான விடுதலைக்காக அதற்குரிய வசதிகளை சிவன், பிரம்மா, இந்திரன் மற்றும் வருணன் முதலான தேவர்களிடம் கேட்டு பெறலாம். இருப்பினும் பந்தப்பட்ட வாழ்வில் சிக்கிக் கொண்டுள்ள ஜீவராசிகளை எந்த தேவராலும் விடுவிக்க முடியாது. விஷ்ணுவால் மட்டுமே இதை செய்ய முடியும். எனவே பரமபுருஷரான விஷ்ணுவிடமிருந்துதான் முடிவான நன்மை அடையப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. இப்பதான் உங்களுக்கு நீங்க கேட்ட டவுட் அப்பவே இதுலதான் மாதாஜி கேட்டேன். சோ இப்ப அந்த அழிவு எப்படி வருதுன்றது தெரியும். அதனால ஒண்ணு நமக்கு தெரியணும், இப்ப நம்மள மெயின்டைன் பண்ணக்கூடியது எது? நம்மள மெயின்டைன் பண்றவரு விஷ்ணு தான் இல்லையா? சோ மெயின்டெனன்ஸ் யார் பண்றாங்களோ அவங்க கிட்டதான் நம்ம நமக்கு என்ன உதவி வேணாலும் நம்ம கேட்போம் இல்லையா? படைக்கிறவங்க கிட்டயோ இல்ல அழியாகக்கூடிய நிலையிலயோ கண்டிப்பா நம்மளால எதுவும் கேட்க முடியாது. மோட்சத்திற்கான மார்க்கம் அவங்க 2 பேருமே கொடுக்க முடியாது. மோட்சத்திற்கான மார்க்கம் விஷ்ணு ஒருத்தர் மட்டும்தான் கொடுப்பார். அதனால நாம விஷ்ணு கிட்ட மட்டும்தான் கேட்கணும். ஏன்? சிவபெருமானே விஷ்ணுவை தான் வணங்குகிறார், அந்த சங்கர்ஷ்ண சொரூபத்தை தான் வணங்குறார். அதனால்தான் அவர் அந்த ஆன்மீக ஆற்றல் கொண்டு அவர் தாண்டவத்தை ஆடி இந்த மகா பிரளயத்தை உண்டு பண்றார். ஓகே, அதனால வி ஷுட் ரைட்டான செயலை ரைட் டைம்ல நம்ம செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம். தாருணோ தூமஸ் தஸ்மாத் அக்னிஸ்த்ரயீமயாஹ தமசஸ்து ரஜஸ்தஸ்மாத் சத்வம் யத் பிரம்மா தர்ஷனம். எஸ் பத்மா மாதாஜி வாசிங்க, டிரான்ஸ்லேஷன் வாசிங்க. தெய்வீக புருஷராகிய ரஜோகுணம், சத்துவகுணம் எங்க இருக்கீங்க மாதாஜி? 23 வாசிங்க. 24 மொழிபெயர்ப்பு. விறகு மண்ணின் உருமாற்றமாகும், ஆனால் புகை பச்சையான விறகை விட சிறந்தது. மேலும் நெருப்பு அதைவிட சிறந்ததாகும். ஏனெனில் நெருப்பால் தெய்வீக அறிவின் நன்மைகளை நாம் பெற முடியும் வேத யாகங்களின் மூலம். அதே போலவே தீவிர உணர்ச்சி ரஜஸ் அறியாமையை தமஸ் விட சிறந்ததாகும். ஆனால் நற்குணம் அதாவது சத்துவம் அனைத்திலும் சிறந்ததாகும். ஏனெனில் நற்குணத்தினால் பரபிரம்மத்தை உணரும் நிலைக்கு ஒருவரால் உயர முடியும். பொருளுரை. மேலே விளக்கப்பட்டுள்ளது போல் பரம புருஷரிடம் பக்தி தொண்டாற்றுவதால் பந்தப்பட்ட வாழ்விலிருந்து ஒருவர் விடுதலை அடைய முடியும். மேலும் சத்துவ குணத்தின் படித்தரத்திற்கு ஒருவர் உயர வேண்டும் என்பதும் இங்கு தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இதனால் பெருமானின் பக்தி தொண்டிற்கு ஒருவர் தகுதியுள்ளவராக முடியும். ஆனால் தமோகுணத்தில் இருப்பவரும் கூட ஆன்மீக குருவின் திறமையான வழிநடத்தலால் படிப்படியாக நற்குண நிலைக்கு உயர முடியும். எனவே உண்மையான மாணவர்கள் அத்தகைய முன்னேற்றத்திற்கு திறமையான ஓர் ஆன்மீக குருவை அணுக வேண்டும். மேலும் உண்மையானவரும் திறமை மிகுந்தவருமான ஆன்மீக குரு தனது சீடன் தமஸ், ரஜஸ் அல்லது சத்துவம் ஆகிய எந்த படித்தரத்தில் இருப்பவனாக இருந்தாலும் அவனுக்கு வழிகாட்டியக்கூடிய திறமை பெற்றவர் ஆவார். ஆகவே எந்த குணத்தில் உள்ள வழிபாட்டை செய்தாலும் அல்லது பரமபுருஷ பகவானின் எந்த உருவத்தை வழிபட்டாலும் அது சமமான நன்மையை அளிக்கிறது என்று எண்ணுவது தவறாகும். விஷ்ணுவை தவிர மற்ற எல்லா பின்னப்பகுதிகளும் ஜட சக்திக்கு கீழ்ப்படந்தையாகவே உள்ளன. இதனால் ஜட பந்தத்திலிருந்து ஒருவரை விடுவிக்க கூடியதான சாத்வீகமான படிக்கு ஒருவரை உயர்த்த ஜடசக்தியை கொண்ட ஜீவராசிகளால் உதவ முடியாது. நாகரிகமடையாத வாழ்வு அல்லது தாழ்ந்த விலங்குகளின் வாழ்வானது தமோகுணத்தினால் ஆளப்படுகின்றது. பல்வேறு வகையான பௌதீக லாபங்களை அடைவதில் தீவிர உணர்ச்சி கொண்ட மனித வாழ்வு ரஜோகுணத்தில் உள்ளதாகும். ரஜோகுணத்தில் உள்ள வாழ்வானது பரபிரம்மத்தை உணர்வதற்கான சிறியதொரு தடத்தை வழங்குகிறது. இத்தடயம் நிதி நெறிகளுக்கு உட்பட்டவையான தத்துவம், கலை
மற்றும் பண்பாடு ஆகியவற்றில் உள்ள மென்மையான உணர்வுகளின் வடிவில் வழங்கப்படுகிறது. ஆனால் பரபிரம்மத்தை உணர்வதில் ஒருவருக்கு உண்மையாக உதவக்கூடியதான சாத்வீக நிலையே உயர்ந்த நிலையாகும். அதாவது பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகியோரின் வெவ்வேறு வழிபாட்டு முறைகளுக்கு ஏற்பட்ட வேறுபட்ட குணங்களில் பலன்கள் அடையப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகான உவமை கொடுத்திருக்காங்க. இப்போ மண்ணுல இருந்துதான் நமக்கு என்ன மரம், செடி, கொடி எல்லாம் வந்து பயிர் எல்லாமே வர்றது இல்லையா? சோ அந்த மரத்துக்குள்ளேயே வந்து நெருப்பு எனக்கூடியது வந்து உண்டு, அந்த பண்பு உண்டு இல்லையா? அப்போ மண்ணினுடைய ஒரு உருமாற்றம் தான் வந்து நெருப்பு. அந்த அந்த மரக்கட்டையில இருக்கக்கூடிய நெருப்பு அது அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம், அதாவது தோன்றாத நிலையில தான் இருக்கும் இல்லையா? ஆனா அதை வந்து நாம உரசினா அந்த நெருப்பு தானாவே வரும் இல்லையா? 2 மூங்கிலை நாம உராய்ந்தாலே, அதாவது காட்டுல வந்து அடர்ந்த காட்டுல 2 மூங்கில்கள் நல்ல ஜோரா உராய்ந்தாலே அந்த காடே வந்து காட்டு தீ பத்திக்கும் இல்லையா? அப்ப அந்த நெருப்பு அந்த இதுக்குள்ள வந்து அடங்கி இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? அது போல மேலும் இந்த வனந்து போன அந்த விறகு நம்ம வந்து எரிய வச்சோம்னா, அப்ப அந்த புகையை விட வனந்து போன அந்த விறகு பெட்டர் அப்படின்னா, ஏன்னா பச்சையா இருக்கக்கூடிய இந்த விறகுல வந்து நம்ம நெருப்பு வந்து அதிகமா எதிர்பார்க்க முடியாது. புகை மண்டலம் மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும். ஆனா அதே வனந்து போயிருக்கக்கூடிய அந்த ட்ரையா இருக்கக்கூடிய அந்த விறகுல இருந்து நம்ம நல்ல நெருப்பை வந்து எதிர்பார்க்கலாம் இல்லையா? ஏன்னா அதுல இருந்து நமக்கு வரக்கூடிய நெருப்பு மிக நல்லதா இருக்கும். மேலும் அப்படிப்பட்ட அந்த விறகை வந்து நம்ம வந்து அந்த காலத்துல அரணிக்கட்டைகளை உரைச்சி, அரணி கட்டைன்னு மரத்துல இருந்து வர கட்டை தானே வந்தாச்சு. ஆமா ஆமா ஆமா. சோ அந்த இதெல்லாமே சமித்துக்கள் எல்லாமே போட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, இது யக்னங்களை வளர்ப்பாங்க. யக்னங்கள் வளர்க்கறது எதுக்குன்னா, நம்ம வந்து வேத சாஸ்திரங்கள் பிரகாரமே யக்னங்களை வளர்க்கணும். அப்பதான் இந்த பிரபஞ்சத்துல வந்து நன்மைகள் என்பது இருக்கும். ஏன்னா சௌனக ரிஷிகள் தலைமையில இருக்கக்கூடிய ரிஷிமுனிகள் எத்தனை ஆண்டுகள், 1000 ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அந்த யக்னங்களை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்தவங்க தான். சோ அப்படி நம்ம மோட் ஆஃப் ஃபேஷன் வந்து இட் இஸ் பெட்டர் தென் இக்னரன்ஸ். அறியாமையை விட ரஜோகுணம் பரவாயில்லை. ஏன்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு ஞானம் தெரியும். சிலதெல்லாம் அவங்களுக்கு வந்து அதனுடைய தாத்பரியங்கள் எல்லாம் புரிஞ்சுப்பாங்க இல்லையா? இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு எத்திக்ஸ்னா என்னன்னு தெரியும், மாரல்னா என்னன்னு தெரியும் இல்லையா? எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, எது தர்மமான செயல் இல்லையா? இப்படி எல்லாமே, அதாவது அவங்களுக்கு ஆசைகள் அதிகப்படியா இருக்கும் பொழுது அதை ஓவர் ரூல் பண்ணிடுவாங்களே தவிர, மத்தபடி எது தர்மம் எது அதர்மம் எல்லாமே வந்து அவங்களுக்கு நல்லாவே தெரியும். பிரவிற்த்தி நிவிற்த்தி எல்லாமே நல்லாவே தெரியும் அவங்களுக்கு. எது அவங்கள பந்தப்படுத்தும், எது வந்து அவங்களுக்கு விடுதலை கழிக்கும், தான் யாரு, இதெல்லாம் வந்து அவங்களால புரிஞ்சுக்க முடியும். ஒருவர் அந்த நிலைக்கு வந்தாதான் அடுத்து சத்வ நிலைக்கு போக முடியும். அஜ்ஞானத்துல இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அதனாலதான் தமசிக் குணத்தை விட ரஜோகுணம் பெட்டர். அதே மாதிரி குணத்தை விட சத்துவகுணம் இன்னும் பெட்டர். ஏன்னா பகவானை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருத்தர் வந்து சத்வத்துல வந்து நிலை கொள்ளணும், இறைவனை வந்து புரிந்து கொள்வதற்கு. அன்சிவிலைஸ்ட் ஸ்டேட் ஆஃப் லைஃப், லைஃப் ஆஃப் த லோயர் அனிமல்ஸ், அது தமஸ் அதாவது விலங்கு இனத்துக்கு. மேலும் நாகரிகம் அணிந்த மனிதன் வந்து ரஜோகுணத்துல இருக்கிறான் இல்லையா? மேலும் வந்து இந்த தத்துவங்கள் மற்றும் வந்து அவங்களுக்கு இந்த கலாச்சாரம் இதெல்லாமே அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவங்க ஆசைகள் என்று வந்து விட்டால் அதை ஓவர் ரூல் பண்ணி செய்வாங்க. சத்துவம் இன்னும் ஹையஸ்ட். ஸோ இறைவனை வந்து உணர்வதற்கான மார்க்கத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஸோ வெறுமனே வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டேட்டிவ் டிஃபரன்ஸ் அப்படின்னா இயல்பினால் வேறுபட்டு இந்த 3 விதமான தாம்சிக் வர்ஷிப் பாத்தீங்கன்னாக்கா பூத பிசாசங்களை கூட வர்ஷிப் பண்ணுவாங்க, வசியம் பண்றது இல்லையா? இந்த பிளாக் மேஜிக் இதெல்லாம் பண்றது எல்லாமே தாம்சிக்ல வரக்கூடிய ஒன்று இல்லையா? அடுத்து ரஜோகுணத்துல வந்து பலன் கருதும் தேவர்கள் அதாவது தேவ வழிபாடு சத்துவத்திலே உண்டு. ஸோ அதாவது அவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு இதை வந்து வணங்குறாங்க இல்லையா? குவாலிட்டேட்டிவ் டிஃபரன்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் வர்ஷிப், ரெஸ்பெக்டிவ் ரிசல்ட்ஸ் இல்லையா? டீட்டிஸ். அதாவது சில பேர் வந்து விஷ்ணுவை வணங்குவாங்க, சில பேர் வந்து சிவபெருமானை வணங்குவாங்க, சில பேர் வந்து பிரம்மாவை வணங்குவாங்க. ஆனா விஷ்ணுவை வணங்குனாதான் நமக்கு நித்தியமான ஒரு இது கிடைக்கும்ன்றது வந்து உண்டு, சந்தோஷம். ஸோ அதனால தேவ வழிபாடு.
சத்வத்துல இருக்கிறவங்க வந்து தேவ வழிபாடு கண்டிப்பா பண்ணுவாங்க. நம்ம ஐ திங்க் 18 டேஸ்ல நம்ம அதை தான் வாசிக்கிறோம் இல்லையா? சத்துவகுணத்துல இருக்கிறவங்க தேவ வழிபாடு. ஆனா அந்த தேவ வழிபாடுனுடைய கோட்டா முடிஞ்சாதான் நம்ம வந்து பகவானை சேவிக்கக்கூடிய பிராப்தம். அப்ப நமக்கு அந்த சுத்த சத்துவ நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சோ தேவர்கள் எல்லாம் பகவானிடத்திலிருந்து தோன்றியவர்கள், எல்லாம் அவருடைய அங்கத்துக்குள்ளதான் அவங்க எல்லாருமே என்ற புரியும் பொழுது, இறைவனுக்கு நாம தொண்டாற்றும் பொழுது தேவர்களும் வந்து ஆனந்தம் கொள்கிறார்கள் என்பதை புரிந்த வண்ணம் நாம் செய்யும் பொழுது, அப்ப நமக்கு இறைவனை தொழுவதற்கான அந்த மனசு வந்து மேன்மையா இருக்கும். அடுத்து ரஜோகுணம் வந்து அவங்க அதாவது அரசியல்வாதியை கூட அவங்க வந்து கடவுளாக்கிடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு டைப் உண்டு அவங்க. இன்னொன்னு வந்து தேவர்கள் வழிபாடுல கூட அவங்க பலன் கருதி தான் அவங்க செயல்படுவாங்க. சோ இந்த இது விளம்பரத்துக்காகவோ இல்ல வந்து பலன் கருதுவதற்காகவோ செய்வாங்க. இது ரெண்டுமே உண்டு. இவங்க வந்து பூதங்கள், பிசாசுகள் அவங்களோடதான் இவங்களுடைய வழிபாடு தமஸ்குணத்துல இருக்கிறவங்க. वेजिरे मुनयो अथाग्रे भगवन्तम् अदोक्षजं सत्वं विशुद्धं क्षेमाय कल्पन्ते हेनुतान्हिया. ஹரே கிருஷ்ணா. யார் வாசிக்கிறீங்க? 3 பேருக்கு. வேற யாரு இருக்கீங்க வாசிக்கிறதுக்கு? ரேவதி மாதாஜி இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, இருங்க, அவங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்க அடுத்த ஸ்லோகம் வாசி. வாசி. प्रणाम जी। बेजिरो मुनियन्ताग्रे भगवन्तम् अदोक्षजम् सत्वं विकतं क्षीमाय कल्पन्ते येनुदानिह. மொழிபெயர்ப்பு. பரமபுருஷர் ஜடையர்க்கின் உட்குணங்களுக்கு மேலானவராக இருப்பதால் மாமுனிவர்கள் அனைவரும் முன்பு அவருக்கு தொண்டாற்றினர். ஜட சூழ்நிலையிலிருந்து விடுபடுவதற்காக அவர்கள் அவரை வழிபட்டதனால் உயர்ந்த நன்மையை அடைய பெற்றனர். அத்தகைய சிறந்த அதிகாரிகளையும் பின்பற்றுவர் யாராகவும் இருந்தாலும் அவரும் ஜட உலகிலிருந்து முக்தி பெற தகுதியுள்ளாவராகிறார். பொருளுரை. மதத்தை பின்பற்றுவதன் நோக்கம் ஜட லாபத்தை பெறுவதோ அல்லது ஆன்மீகத்திலிருந்து ஜடத்தை பிரித்தறிவதற்குரிய சாதாரண அறிவை பெறுவதோ அல்ல. ஜடபந்தத்திலிருந்து ஒருவன் தன்னை விடுவித்துக் கொண்டு உன்னதை புருஷராக பகவானின் திவ்யமான உலகில் சுதந்திரமான மறுவாழ்வை பெறுவதே சமய சடங்குகளின் முடிவான நோக்கமாகும். எனவே சமய கோட்பாடுகள் நேரடியாக பரமபுருஷராலேயே உண்டாக்கப்படுகின்றன. மேலும் பகவானின் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளை தவிர வேறு யாருக்கும் மதத்தின் நோக்கம் தெரியாது. சமயத்தின் நோக்கத்தை அறிந்த 2 பிரதிநிதிகள் உள்ளன. இவர்கள் பகவானிடம் உன்னத தொண்டாற்றுகின்றனர். தங்களின் சொந்த நன்மையை விரும்புபவர்கள் இந்த மகாஜனங்களையே பின்பற்றி மிக சிறந்த நன்மையும் அடையலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ மாதாஜி. ஆத்தரைஸ்டு ஏஜென்ட்ஸ் ஆஃப் த லார்ட், மகாஜனாஸ், 12 மகாஜனாஸ் இல்லையா? இப்ப நமக்கு தெரிஞ்ச மகாஜனா யாரு சொல்லுங்க? பீஷ்மர் இல்லையா? ஒன் ஆஃப் த மகாஜனா. யமராஜா, ஜனகர், அதுக்கப்புறம் யமா இல்லையா? மனு மாதாஜி. நிறைய பேர் இருக்காங்க. நம்ம ரீகலெக்ட் பண்றது இத்தனை பேர் நம்மளால ரீகலெக்ட் பண்ண முடியாது. சோ முன்னாடி எல்லாம் வந்து அதாவது ரிஷிகள் முனிகள் எல்லாருமே பகவானுக்கு திருத்தொண்டு வந்து புரிந்தார்கள் இல்லையா? ஏன்னா அவங்க இந்த இயற்கையினுடைய 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட அந்த சுத்த சத்துவ நிலையை வந்து நிலைப்படுத்தி கொண்டு அவ்வாறு, அதனால்தான் அவங்கள தத்துவதர்ஷி அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய அந்த பக்குவத்தை அவர்கள் அறிந்தவர்கள். எதற்காக வந்து பகவானை அவங்க சேவிச்சாங்க? இந்த பௌதீக இதுல இருந்து அவங்க விடுதலை அடையணும். தட் இஸ் த பேசிக். அதுதான் ஃபர்ஸ்ட் லெவலே. நம்ம மோட்சம் அடையிறது மட்டும்தான் ஃபர்ஸ்ட் லெவல். ஆனா அது அப்படியே ஹையர் லெவல்ல போகும்பொழுது இன்னொரு பிறவி எடுத்தா கூட பரவாயில்லப்பா, எப்பொழுதுமே இறைவனுடைய திருநாமத்தை சொல்றதுக்கான அந்த பாக்கியத்தை கொடுத்தா போறோம். இறைவனுக்கு திருத்தொண்டு பண்ணக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுத்தா போறோம். அப்படிப்பட்ட பக்குவம் வரணும். நம்ம எந்த நரகத்துல இருந்தாலும் சரி, சொர்க்கத்துல இருந்தாலும் சரி, எந்நிலையில் இருந்தாலும் இறைவனை நாம மறக்காம இருக்கக்கூடிய மனசு, அவருக்கான தொண்டு ஆற்றுதல், இது ஹையஸ்ட் ரியலைசேஷன். சோ ஆனா நாம பௌதீகவாதிகளா இருக்கும்போது அதிகபட்சமான நம்முடைய ஆலோசனை எதுல போகும்? அட்லீஸ்ட் இந்த உலக வாழ்க்கையில இருந்து விடுதலை அடைஞ்சா போரும்பா அப்படின்னு நினைப்போம். தட் இஸ் த பேசிக். பகவான் வந்து அது கொடுத்துறாரு. அவர் வந்து கொடுக்கற, அவர் எதுக்கு வந்து யோசிப்பாருன்னா கிருஷ்ண பிரேமையை கொடுக்கறதுக்கு தான் யோசிப்பார்.
இல்லையா? அதுக்கு நிறைய நம்ம பரீட்சை உண்டு இல்லையா? அதை பாஸ் பண்ணாதான் நமக்கு கிடைக்கும். ஹோல் லைஃப் இஸ் இந்த வாழ்க்கையே வந்து நமக்கு பரீட்சை தான். அதனால அதை நம்ம வந்து கிளியர் பண்ணோம்னா அப்போ அவர் வந்து கிருஷ்ண ஆகர்ஷினி இல்லையா? அந்த நிலையை வந்து நம்ம அடைய பெற முடியும். ஸோ இந்த மாதிரி இங்க மகாஜனாஸ், அதாவது சமய கோட்பாடுகள் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்லையா? சமய கோட்பாடுகள் எதற்கு முக்கியம்னா, ஒருத்தர் அந்த சமய கோட்பாடுகளை வந்து பரிபாலித்தால் அவருடைய வாழ்க்கையை வந்து எப்படி எடுத்துட்டு போகணும்ன்றத வந்து அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அவ்வாறு அதை எடுத்துட்டு போகிறதுனால என்ன நன்மை? இந்த உலக வாழ்க்கையில இருந்து அவர்களுக்கு விடுதலை என்பது கிடைக்கும். சமய கோட்பாடுகள் நம்முடைய இருப்பை வந்து தூய்மைப்படுத்திக்கிறது இல்லையா? ஒரு ப்ராசஸ் நீங்க பௌதீகத்திலே எடுத்துக்கோங்க. காலையில 9 மணிக்கு ஆபீஸ் போகணும், சாயங்காலம் 5:30 மணி வரைக்கும் ஆபீஸ்ல வேலை செய்யணும். ஸோ இத்தனை மணிக்கு இத்தனை மீட்டிங் அட்டன் பண்ணணும். இதெல்லாமே சிஸ்டமேட்டிக்கா நம்ம பண்ணும்பொழுது நமக்கு எந்த இடத்துலயுமே வந்து அதாவது வேலை வந்து முடங்கி போயோ இல்ல தேங்கி கிடக்கிறதோ அதெல்லாம் இருக்காது இல்லையா? இது பௌதிகத்துல நாமளே வந்து இல்லையா தொய்வு இருக்காது. ஆனா அதே நம்ம ஆன்மீகத்துல அதே மாதிரி அந்த தொய்வோடு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ பௌதீக தொய்வு எப்படி, அதே மாதிரிதான் ஆன்மீக தொய்வும் கூட இல்லையா? ஸோ அதனால நம்ம அதுக்கான முயற்சிகள் வந்து நம்ம அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய பக்தி தொண்டை நம்ம வந்து செவ்வனே செய்துட்டே போனோம்னா, இப்ப காலையில 16 மாலை 6 மணிக்குள்ள முடிச்சுட்டா நம்ம எவ்வளவு ஆனந்தப்படுறோம் இல்லையா? அதுக்கப்புறம் நம்ம எத்தனை வேணாலும் பண்ணுவோம். ஆனா அந்த 6 மணிக்குள்ள நம்ம முடிச்சிட்டோம்னா தட் கிவ்ஸ் மோர் ரிஜாய்ஸ்மெண்ட். அதுல ஏதாவது ஒரு ரவுண்ட் 2 ரவுண்ட் தங்கிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நமக்கு செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு அந்த அந்த அன்னைக்கான காலகட்டத்துல நம்ம கிடைக்காம போய் அதுக்கப்புறம் சாயந்தரம் செய்யணும் போது நமக்கு மனசு கொஞ்சம் இதை நம்ம காலையிலே முடிச்சிருக்கலாமே அப்படின்ற ஒரு ஃபீலிங் வரும் இல்லையா? ஏன்னா இந்த 16 ரவுண்ட்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இறைவனையே காலையில நம்மளால நிறைய போக்கஸ் பண்ண முடியும். ஆனா 10-11 மணில இருந்து ரஜோகுணத்துக்கு ஆட்கொள்ளப்படுகின்றோம். எந்த சமயத்தை வேணாலும் நம்ம கோபம் வரும், எந்த சமயத்துல வேணாலும் நம்ம வந்து செயல்படுவோம் இல்லையா? ஈவினிங் ஆக ஆக தமஸ் குணத்தோட நம்ம இணைந்து சோம்பேறித்தனம் இதெல்லாம் நமக்கு வந்துடும். அதனால காலையில நம்ம எப்பவுமே வந்து இறைவரை வந்து துதிப்பதற்கான அந்த வாய்ப்பை நம்ம என்னைக்கும் நழுவ விட்டுறக்கூடாது. 12 இந்த சமய கோட்பாடுகளை எல்லாமே தெரிந்தவர்கள் வந்து 12 மகாஜனங்கள். அதனாலதான் பீஷ்ம பிதா கிட்ட இருந்து யுதிஷ்டர் வந்து அரசாள்வது எப்படி அப்படிங்கறது எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக பகவானால வந்து ஏற்பாடு செய்யப்பட்டது அந்த சந்திப்பே இல்லையா? சோ ரெண்டரிங். ஆனா ஆல் ஆஃப் தெம் ரெண்டர் டான்ஸ் சர்வீஸ் unto him. Persons who desire their own good may follow this. சோ இப்படி பொதுமக்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்சுண்டு பக்தி பண்ணி செய்யக்கூடியவங்க தூய பக்தர்கள், மேன்மையான மகாத்மாக்கள் சொல்லலாம். ஆனா நாம எல்லாம் அந்த அளவுக்கு இன்னும் இல்லை. நம்முடைய அட்லீஸ்ட் சுயநலமா நினைச்சிட்டா கூட அந்த மகாஜனங்களுடைய வாழ்க்கை வரலாறை கேட்டுண்டு அவர்களுடைய பாதையை பின்பற்றிட்டு போனாலாவது நமக்கு பக்குவம் கிடைக்கும். அப்ப பர்ஃபெக்ஷன் ஆயிடும் அப்படின்றதுதான் ரொம்ப அழகா சொல்லப்பட்டு. முமுக்ஷவோ கோர ரூபான் ஹித்வா பூதபதின் அதஹ நாராயண கலா சாந்தா பஜந்தியே அனுஷூயவா. ரொம்ப பெருசா இருக்கு போல. ஓகே, யார் வாசிங்க? வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முமுக்ஷோ கோர ரூபான் இத்வா பூதபதின் அத நாராயண கலா சாந்தா பஜந்தி அனசூயவக. மொழிபெயர்ப்பு. முக்தி பெறுவதில் உறுதியாக இருப்பவர்கள் நிச்சயமாக பொறுமையின்றி அனைவரையும் மதிப்பற்றவர்களாக இருப்பார்கள். இருப்பினும் தேவர்களின் பயங்கரமான கோர உருவங்களை அவர்கள் விலக்கி பகவான் விஷ்ணுவையும் அவரது விரிவங்கங்களின் ஆனந்தமயமான சொரூபங்களையும் மட்டுமே வழிபடுகின்றனர். பொருளுரை. விஷ்ணு தத்துவங்களுக்கு பிறப்பிடமாக இருப்பவரும் பகவானுமாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் இருவேறு தத்துவங்களாக தம்மை விரித்துக் கொள்கிறார். ஒன்று, இணைந்துள்ள முழு பாகங்கள் பெரியவங்களாகும். மற்றது பிரிக்கப்பட்ட பின்ன பகுதிகள் ஜீவாத்மாக்கள் ஆகும். பிரிக்கப்பட்ட பின்ன பகுதிகள் தொண்டர்கள் ஆவர். மேலும் விஷ்ணு தத்துவங்களின் விரிவங்கள் வழிபாடு. உங்க வாய்ஸ் சரியா கேட்கல, பிரேக்கா வருது. எல்லாருக்கும் அப்படிதான் கேக்குதா, எனக்கு மட்டும் தான் அப்படி கேக்குதான்னு தெரியல. எனக்கும் அப்படிதான் கேக்குது மாதாஜி. வருது மாதாஜி. ஓகே மாதாஜி இருங்கோ. மல்லிகா மாதாஜி நீங்க வாசி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன ஓகே மாதாஜி. யா சாரி மாதாஜி, உங்க வாய்ஸ் சரியா கேட்கல, அதனாலதான். பொருளுரையில இருந்து படிக்கவா மாதாஜி. ஹரே மாதாஜி? கிருஷ்ணா மாதாஜி. இங்க செகண்ட் பேராகிராஃப்ல இருந்து வாசிங்க மாதாஜி, பொருளுரையில. ஓகே மாதாஜி. பரமபுருஷரால் அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ள தேவர்களும் கூட பிரிக்கப்பட்ட பின்ன பகுதிகளே ஆவர். அவர்கள் விஷ்ணு தத்துவ பிரிவை சேர்ந்தவர்கள் அல்ல. விஷ்ணு தத்துவங்கள் என்பது பரமபுருஷரின் மூல உருவத்துக்கு சமமான சக்தியை கொண்டுள்ள பகவானின் வடிவங்களாகும். அவர்கள் வெவ்வேறு காலங்களுக்கும் சூழ்நிலைகளுக்கும் ஏற்ப வேறுபட்ட பிரிவுகளை சேர்ந்த சக்திகளை வெளிப்படுத்துகின்றனர். பிரிக்கப்பட்ட பின்ன பகுதிகள் வரம்புக்குட்பட்ட சக்தியை கொண்டவர்களாவர். விஷ்ணு தத்துவங்களுக்கு உள்ளதை போன்ற எல்லையற்ற சக்தி அவர்களுக்கு இல்லை. ஆகவே விஷ்ணு தத்துவங்கள் அல்லது பரம புருஷரான நாராயணரின் முழு பகுதிகளை பின்ன பகுதிகளோடு ஒப்பிடக்கூடாது. யாராவது அப்படி செய்தால் உடனே அவன் குற்றவாளியாகி பாஷண்டி என பெயர் பெறுகிறான். கலியுகத்திலுள்ள பல முட்டாள்கள் இவ்விரு பிரிவுகளையும் சமப்படுத்துவதன் மூலம் இத்தகைய குற்றங்களை செய்கின்றனர். பிரிக்கப்பட்ட பின்ன பகுதிகள் வெவ்வேறு அளவுகளை கொண்ட பௌதிக சக்திகளை பெற்றுள்ளனர். அவர்களில் சிலர் கால பைரவர், சமசான பைரவர், சனி, மகாகால் ஸ்மசான ஓகே மாதாஜி, ஸ்மசான பைரவர், சனி, மகாகாளி மற்றும் சண்டிகா போன்றவர்களாவர். இந்த தேவர்கள் பெரும்பாலும் தமோகுணத்தின் மிக தாழ்ந்த பிரிவுகளை சேர்ந்தவர்களால் வழிபாடு செய்யப்படுகின்றனர். மற்ற தேவர்களான பிரம்மா, சிவன், சூரியன் மற்றும் கணேசர் போன்ற பல தேவர்கள் ஜட ஆசைகளால் தூண்டப்பட்டுள்ளவர்களான ரஜோகுணத்திலுள்ள மனிதர்களால் வழிபாடு செய்யப்படுகின்றனர். ஆனால் ஜட இயற்கையின் நற்குணத்தில் சத்துவகுணம் உண்மையாக நிலை பெற்றுள்ளவர்கள் விஷ்ணு தத்துவங்களை மட்டுமே வழிபடுகின்றனர். விஷ்ணு தத்துவங்கள் நாராயணர், தாமோதரர், வாமனர், கோவிந்தன் மற்றும் அதோக்ஷஜர் போன்ற பல்வேறு நாம ரூபங்களில் காட்சியளிக்கின்றனர். தகுதியுள்ள பிராமணர்கள் சாலிகிராம சிலை உருவிலுள்ள விஷ்ணு தத்துவங்களை வழிபடுகின்றனர். மேலும் சத்திரியர்கள் மற்றும் வைசியர்கள் போன்ற உயர் வர்ணங்களை சேர்ந்தவர்களும் கூட பொதுவாக விஷ்ணு தத்துவங்களையே வழிபடுகின்றனர். சத்துவகுணத்தில் நிலை பெற்றுள்ள உயர்ந்த தகுதிகளுடைய பிராமணர்களுக்கு ஏற்ப பிறருடைய வழிபாட்டுக்கு முறைகளுக்கு எதிராக எவ்வித மனஸ்தாபமும் இல்லை. காலபைரவர் அல்லது மகாகாளி போன்ற சிறு தெய்வங்கள் கோரமாக காட்சியளித்தாலும் இவர்களிடம் பிராமணர்கள் தகுந்த மரியாதையை காட்டுகின்றனர். பரமபுருஷரின் இத்தகைய கோர தோற்றங்கள் எல்லாம் வெவ்வேறு சக்திகளை கொண்ட பகவானின் தொண்டர்களே என்பதை அவர்கள் நன்கு அறிந்துள்ளனர். இருப்பினும் தேவர்களின் கோரமானதும் கவர்ச்சியுடையதுமான இருவிதமான வழிபாட்டையும் விலக்கி விஷ்ணு ரூபங்களில் மட்டுமே அவர்கள் கருத்தை செலுத்துகின்றனர். ஏனெனில் ஜட சூழ்நிலையிலிருந்து முக்தியடைவதில் அவர்கள் உறுதியுள்ளவர்களாக இருக்கின்றனர். எல்லா சிறு தேவர்களுக்கும் உயர்ந்தவரான பிரம்மா உட்பட எந்த தேவராலும் யாருக்கும் முக்தியை அளிக்க முடியாது. நித்திய வாழ்வை பெறுவதற்காக ஹிரண்யகசிபு கடுந்தவத்தை மேற்கொண்டான். ஆனால் அவனுடைய வழிபாட்டிற்குரிய மூர்த்தியான பிரம்மாவால் அத்தகைய வரங்களால் அவனை திருப்திப்படுத்த முடியவில்லை. ஆகவே விஷ்ணு மட்டுமே முக்திபாதர் அல்லது நமக்கு முக்தி அளிப்பவரான பரம புருஷர் என்று அழைக்கப்படுகிறார். ஜட உலகிலுள்ள மற்ற உயிரினங்களைப் போலவே தேவர்களும் கூட ஜட உலக அழிவின் போது அழிக்கப்பட்டு விடுகின்றனர். தங்களுடைய சொந்த முக்தியையே இவர்களால் சம்பாதிக்க முடியவில்லை. ஆகவே இவர்களுடைய பக்தர்களுக்கு இவர்களால் எப்படி முக்தியை அளிக்க முடியும்? தேவர்களால் தங்களை வழிபடுவோருக்கு சில தற்காலிகமான நன்மைகளை மட்டுமே அளிக்க முடியும், முடிவான நன்மையை அளிக்க முடியாது. இந்த ஒரு காரணத்திற்காகத்தான் முக்தியை நாடும் மாணவர்கள் எந்த ஒரு தேவரின் மீதும் தங்களுக்கு வெறுப்பு இல்லை என்றாலும் தேவர்களின் வழிபாட்டை அவர்கள் விலக்கி விடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வெரி நைஸ், வெரி நைஸ்லி டோல்ட் இல்லையா? அதாவது இந்த இதுல இருந்து பார்க்கும்பொழுது இறைவனை எல்லாம் வல்ல இறைவனை நாம் ஏன் பிரார்த்திக்கிறோம், தேவ வழிபாடுல இருக்கக்கூடிய டிராபேக்ஸ் என்ன இல்லையா? சோ மோட்சம் எனப்படுவது யாரால கொடுக்கப்படுதுன்னா வெறுமனே விஷ்ணுவால மட்டும்தான் மோட்சத்தை கொடுக்க முடியும். இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. அதாவது இருவிதமான நிலைகள், ஒன்று விஷ்ணு தத்துவம், இன்னொன்னு ஜீவ தத்துவம், 2 நிலைகள்.
சோ இந்த 14 லோகங்கள்ல படைக்கப்பட்ட ஜீவன்கள் அனைத்துமே வந்து ஜீவ தத்துவம் தான். எதுவுமே வந்து விஷ்ணு தத்துவங்கள் கிடையாது. பகவானுடைய அம்சமாக, அதாவது அவதரித்திருக்கிறார் என்ற அந்த பிரகடனமோ இல்ல இங்கேயோ ரெஃபரன்சஸ் இதெல்லாம் வரும்பொழுதுதான் நாம வந்து அவருடைய விஷ்ணு தத்துவம் அதற்கேற்றவாறு அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் அமைந்திருக்கும். ஸோ சாமானியமான மனிதர் செய்யக்கூடிய செயல்களாக இருக்காது இல்லையா. இப்ப நம்ம பாகவதத்திலே வாச்சின்னு இருக்கோம் பிருது முனிவர் இல்லையா. பிருது மகாராஜா என்ன பண்றார், பூமியை வந்து கொல்லணும், பசு ரூபத்துல இருந்தாலும் கொன்று விடணும்னு நினைக்கிறார். இந்த மாதிரி சாதாரணமான ஒரு அரசர் வந்து பசுவை கொல்லணும்னு நினைக்க மாட்டான். பசுவை கொன்றால் பாவம் இல்லையா அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஆனா அந்த இடத்துல இறைவனுடைய அம்சம் சக்தி ஆவேச அவதாரமாக பிருது மகாராஜ் இருந்ததால அப்புறமா தான் அந்த பூமி வந்து தனக்குள் ஒளித்து வைத்திருக்கக்கூடிய விதைகள் எல்லாமே வந்து கொடுக்குறான். ஸோ அந்த மாதிரி அந்த ஜீவ தத்துவத்திலையுமே வந்து ஒரு எக்ஸால்டட் பொசிஷன் வந்தால் வழிய அவங்களால வந்து எதையுமே அச்சீவ் பண்ண முடியாது. தட் இஸ் ஒன். ரெண்டாவது வந்து விஷ்ணு தத்துவங்களை வந்து நாம ஜீவ தத்துவத்தோட கம்பேர் பண்ண முடியாது. ஓகே, அது எல்லாமே இறைவனுடைய விரிவங்கங்களுடைய விரிவங்கங்கள், ஆற்றலால ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியால தான் அந்த விரிவங்கள் எல்லாமே வர்றது. இந்த இடத்துல நம்ம படிக்கிறோம் இல்லையா, என்னது ஒரு நிமிஷம், விஷ்ணு தத்வாஸ், அதாவது விரிவங்கங்களுடைய விரிவங்கங்கள் அப்படிங்கிறது எல்லாமே வருது. இப்ப எனிவன் டஸ் பிகம், இதுதான் இது எதுக்கு சொல்றாருங்க பிரபுபாதரன்னா, நம்ம தேவர்களையும் இறை பகவானையும் ஒன்றாக நாம சமமாக்கி விடுகின்றோம் இல்லையா. யாரை வணங்கினாலும் வைகுண்டம் போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு நிலை. திஸ் இஸ் ஃபர்ஸ்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ரெண்டாவது, இந்த பிரபஞ்ச தோற்றமே பற்றி நமக்கு ஞானம் கிடையாது இல்லையா. சொர்க்கலோகம் எங்க இருக்கு, ஒரு சில காலகட்டங்கள் எல்லாம் சொர்க்கமும் விஷ்ணு அதாவது வைகுண்டமும் ஒண்ணுதான் நினைச்சேன் நான். இருக்கிற உண்மை சொல்றேன். ஆஃப்டர் கமிங் டு கிருஷ்ணா கான்சியஸ் ஒன்லி ஐ கேம் டு நோ இதெல்லாம் ஆன்மீக உலகத்துல இருக்கு, இது பௌதீகத்துல இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத வந்து நாம படிச்சு நல்லா தெரிஞ்சுக்கணும் எடுத்துரைச்சதுனால. இப்படி ஒன் மே பிகம் எனி ஒன் டஸ் ஹி சோ பிகம்ஸ் அட் ஒன்ஸ் அன் அஃபெண்டர். ஆனா எல்லாருமே ஒரே கேட்டகரியில எடுத்துட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோம். ஏன் அகம் பிரம்மாஸ்மி இல்லையா. சோ நான் பிரம்மன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பக்குவ நிலை அடையும் பொழுது, அப்ப நம்ம சித்திகளையோ எதையோ ஒண்ணு பெறும்போது அப்போ இறைநிலை அடைந்து விட்டோம், அப்ப நான் கடவுள் அப்படிங்கறது நிலை வந்து எடுத்துட்டு வந்துருவாங்க மாயாவாதிஸ். அது மிக தவறானது. அந்த கருத்து தவறானதுன்னு தான் இந்த இடத்துல சுட்டி காட்டப்படுகிறது. அப்படிப்பட்டது எல்லாமே பாஷண்டித்தனம் என்று சொல்லப்படுகிறது. ஸோ இது எல்லாம் ஏமாத்துற விதம் இல்லையா. ஸோ மேலும் இங்க எக்ஸாம்பிள்ஸா பாத்தீங்கன்னாக்கா மெட்டீரியல் பவர்ஸ், நாம ஒரு பர்டிகுலர் தேவதையை வணங்குறோம் இல்லையா. ஸோ நம்முடைய கடினமான சூழ்நிலை எதிர்கொள்றதுக்கு நமக்கு யாரோ ஒருத்தர் கைட் பண்றாங்க, நீங்க அந்த கோயிலுக்கு போங்க உங்களுக்கு நல்லது நடக்கும், இந்த கோயிலுக்கு போங்க, இவங்களுக்கு இதை சாத்துக்கும், அவங்களுக்கு அதை சாத்துக்கும், உங்களுக்கு நல்லது நடக்கும். இதெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறதும் கேட்டுக்கொண்டு இருந்ததும் இருப்பதும் இனிமேலும் இருக்க போவதும் எல்லாமே உண்டு இல்லையா. ஆனா யாரை வணங்கினா நமக்கு வந்து பர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்கும்ட்டு யாருமே இதுவரை நமக்கு சொல்லி கொடுத்தது இல்லை. எல்லாமே டெம்பரரி சொல்யூஷன்ஸ் தான். ஏன்னா நமக்கும் தேவர்களுக்கும் இடையில ஒத்துழைப்பே வந்து தற்காலிகமானதுதான் இல்லையா. சோ அந்த தற்காலிகமான அந்த இது வந்து நமக்கு வந்து மீண்டும் கடினமான சூழ்நிலை வரும்போது நம்ம சங்கடப்படுவோம். நமக்கு பர்மனன்ட் சொல்யூஷன் எதுன்னா இந்த உலகியல் வாழ்விலிருந்து மினிமம் உலகியல் வாழ்விலிருந்து விடுதலை அடையிறது தான் வந்து பர்மனன்ட் சொல்யூஷன். அதற்கு நாம பகவானை வந்து எந்த ரூபத்துல நமக்கு பிடிச்ச ரூபத்துல நாம வந்து சேவிச்சுக்கிறோம் நம்ம இல்லையா. சோ த குவாலிஃபைடு பிராமணாஸ் வர்ஷிப், சாலிகிராம ஷீல வர்ஷிப் பத்தி ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஐ டோன்ட் நோ மச் அபவுட் சாலிகிராம ஷீலம் வர்ஷிப் பண்றதுனுடைய மகிமை எனக்கு அவ்வளவு தெரியாது. ஆனா அதுதான் ஹையஸ்ட் வர்ஷிப்னே என்என்டி பிரபுஜி சொன்னதை நான் கேட்டிருக்கேன். ஸோ என்னுடைய வீட்டுல சாலிகிராம பூஜை நான் பண்ணுவேன் நானு. ஸோ அப்போ அவர் பார்த்துட்டு சொன்னார், மாதாஜி நீங்க சாலிகிராம பூஜை பண்றீங்களா அப்படின்ட்டு. எஸ், டெய்லி பூஜை பண்ணுவேன். என்னைக்காவது ஊருக்கு போகும்போது, அதாவது நெக்ஸ்ட் டே வர முடியாத சூழல்ல இருந்தாதான் நான் வந்து மிஸ் பண்ணிடுவேன். தவிர மிச்ச நாள் எல்லாமே சாலிகிராம சீல கண்டிப்பா வந்து துளசி தளம் சந்தனம் சாத்தி சாலிகிராம பூஜை சிம்பிளா வந்து சொல்லுவேன். அந்த மாதிரி சாலிகிராம சீல வர்ஷிப் பண்றது வந்து அந்த சுத்து வட்டாரத்திலே வந்து தெய்வீகமான அதாவது ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர்ஸ் வரைக்குமே அதனுடைய பவர் வந்து பரவி இருக்குமா. ஸோ அதுதான் ஹையஸ்ட் ஆக்சுவலி. ஸோ சத்ரியாஸ் வைஷ்யாஸ் ஆர் ஜென்ரலி விஷ்ணு தத்துவாஸ், பிராமணாஸ் தான் வந்து அது வர்ஷிப் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து. ஸோ விஷ்ணு தத்துவமா இருக்கக்கூடிய விஷ்ணு தத்துவங்களே வந்து சாலிகிராம சீல ரூபம் வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே
கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. தேங்க்யூ மாதாஜி. சோ டிஸ்டர்பிங் ஆக்சுவலி. ஏன்னா நான் பேசுறது உங்களுக்கு புரியணும் இல்லையா? தேங்க்யூ. ஸோ குவாலிஃபைட் பிராமணாஸ் வந்து எந்த இதுல இருப்பாங்க? சத்துவத்துல இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன இருக்காது? பொறாமை இருக்காது இல்லையா? அதுக்கப்புறம் ஒருத்தரை வந்து பழி வாங்கணும்ன்ற அந்த வெறி இருக்காது இல்லையா? ஸோ தே ஆல் ஹேவ் ரெஸ்பெக்ட். எல்லா பிற தேவர்களுக்கும் அவங்க வந்து கண்டிப்பா மதிப்பு மரியாதை எல்லாம் கொடுப்பாங்க. ஆனா இறைவனை மட்டும்தான் அவங்க வணங்குவாங்க. திஸ் ஒன் தே வில் டேக் இட் அப். ஏன்னா ரட்சிக்கக்கூடியவர் அவர்தான். நமக்கு வந்து நல்வழி கொடுக்கக்கூடியவரும் அந்த பவர் இருக்கிறதும் அவர்தான் இல்லையா? அதனால பகவானை வந்து அவர்கள் சேவிப்பார்கள். வேற எல்லாருமே சேவிச்சா கூட மறுபடியும் நம்ம திரும்பி வரணும். இங்க இரண்யகசிப்பு அப்படித்தானே பண்ணா இல்லையா? பிரம்மரை நோக்கி தவம் இருந்து பிரம்மர் இடத்துல வந்து சாகாவரம் கேட்டு, அப்போ பிரம்மர் சொல்றாரு, எனக்கே அந்த சாகாவரம் கிடையாது, உனக்கு நான் எங்க இருந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்ன பிறகு இல்லையா? அதுக்கப்புறம் அவன் இந்தந்த நிலைகள்ல இருந்தா எனக்கு வந்து மரணம் வரக்கூடாது, ஆகாயத்துல வரக்கூடாது, பூமியில வரக்கூடாது, ஒரு ஆயுதத்தால வரக்கூடாது, மனிதனால வரக்கூடாது, விலங்கால வரக்கூடாது இல்லையா? சோ பகல்ல வரக்கூடாது, இரவுல வரக்கூடாது, இத்தனை கண்டிஷன்ஸ் அவன். அதெல்லாம் இல்லாமலே பகவான் நரசிம்ம அவதாரமா வந்து அவனை வந்து அழிச்சிட்டார் இல்லையா? சோ இதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சோ மோட்சத்தை வந்து யாராலும் கொடுக்க முடியாது, பகவானால மட்டும்தான் நமக்கு வழங்கப்படும். சோ மேலும் இட் இஸ் ஃபார் திஸ் ரீசன் ஒன்லி கேண்டிடேட்ஸ் ஃபார் லிபரேஷன் டெலிபரேட் ரிஜெக்ட். அதனால்தான் மோட்சம் அடையிறோம்னு நினைக்கிறவங்க வந்து பகவானை தவிர வேற யாரையும் வணங்குறது இல்லை அப்படின்னு ரெஸ்பெக்ட், ரிஜெக்ட் த வர்ஷிப் ஆஃப் தேவதாஸ். although they don't have disrespect for any one of them. ஓகே, ஸோ யாருமே அவங்க அவமானப்படுத்த மாட்டாங்க. ஆனா அவங்க வந்து வழிபாடும் வந்து செய்ய மாட்டாங்க. அதாவது இறைவனை மட்டும்தான் வழிபாடு செய்வாங்க. அவங்களுக்கான மரியாதைகள் உண்டு. ஓகே, ஸோ நம்ம வீட்டுல கூட டிடிஸ், இப்போ நம்ம வீட்டுல எல்லாருமே கிருஷ்ண கான்சியஸ் இல்லைன்னா நம்ம வந்து எதையுமே மாத்தி அமைக்க முடியாது வீட்டுல இருக்கிறது. அதனால நம்ம கிருஷ்ணர் ஒரு பக்கம் வந்து பூஜை பண்ணிட்டே இருந்தா கூட அதுக்கப்புறம் அந்த மங்களாரத்தி ஆன பிறகு அவங்களுக்கு எல்லாம் அப்படி காட்டிட்டு போயிட வேண்டியது. அவங்களுக்கும் போயிட்டு நம்ம மங்களாரத்தி பண்ண மாட்டோம் இல்லையா? அந்த இது பார்க்கணும். மற்றும் ஆரத்தி என்பது இறைவனுக்கு மட்டும்தான். ஏ ஹரே கிருஷ்ணா. பஞ்சகல்பதாருபியஷ்ட கிருபா சிந்துபியவச்ச பதிதனம் பாவனேபிய வைஷ்ணவேபிய நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण हरे हरे, राम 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 हरे.